ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது வந்து லெவல் 1 கோர்ஸ். எனக்கு நம்ம சேம் இது வந்து லெவல் 1. ஜஸ்ட் ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன். மேல கால் வச்சிருக்கோம். அதாவது கால் வைக்கலாமா வேண்டாமான்னு இன்னும் இருக்கு. 18 நாள் கரெக்டா எல்லா நாளும் வந்துட்டோம்னாக்கா எஸ், நம்ம வந்து ஒரு கால் வச்சாச்சு. நீ அடுத்த காலம் வைக்கணும்னா இப்படி மெதுவா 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 இந்த பாதையில போகணும். எங்க கொண்டு போய் சேர்த்தும் பகவானுடைய இடத்துல சேர்த்தும். அப்ப அதுல ப்ராசஸ்ல என்னெல்லாம் பண்ணணும், இன்னைக்கு 18th டேல உங்களுக்கு தெரிய வரும். நமக்கு ஒரு மாதிரி சேஞ்சஸ் இருக்கே, ஒரு பொறுமை, ஏதோ சம்திங், ஐ டோன்ட் நோ. யாருக்கு ரொம்ப கோவம் வரும் அவ பொறுமையா இருப்பா, இல்ல யாரு கோவமே வராது வேணா கோவம் வரலாமா இருக்கும். இட் கேன் பி த ஆப்போசிட் ரியாக்ஷன் வேணா வரலாமா இருக்கும். சொல்றேன், ஒரு ஏதோ ஒரு சேஞ்சஸ் வரும், ஏதோ நல்லது நடக்கும், ஏதோ சம்திங் வில் ஹேப்பன் விச் யூ வில் கோரிலேட். ஏதோ நல்லதுதான் நடக்கிறது, அப்ப இந்த பாதையில போனா என்ன ஒண்ணும் தப்பு இல்லையா அப்படின்னு தோணும். ஓகே, அதனால நம்ம வந்து இந்த கோர்ஸை நல்லா முடிக்கிறோம். அண்ட் திரும்பி திரும்பி அந்த இது லிங்க் போட்டுட்டா அது வந்து ஓப்பனும் ஆகுது. முன்னாடி வந்து there was a problem, அந்த லிங்க் ஓப்பன் ஆகுது இல்ல, பழைய லிங்க்குக்கே போறது சொல்லியிருந்தா இப்போ புது நம்ம அக்டோபர் லிங்க்குக்கே போறது. ஸோ யால் கேன், யாருக்கெல்லாம் திரும்பி படிக்கலாம், ஒரு நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இதே கிளாஸ் தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. 6 மணி உங்களுக்கு கஷ்டமா இருக்கா, வேற ஏதாவது டைம். அண்ட் நானே தான் இருக்க போறது. நான் வந்து இதுதான் என்ன ஸ்டெப்னி மாதிரி, யார் வரலையோ அந்த இடத்துல நான் வந்து என்ன வந்து கூப்பிடுவேன். ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு நான் இது ஆக்சுவலி இது வந்து மங்கள மாதாஜி கிளாஸ். ஸோ யூ கேன் அட்டெண்ட் தட் மாதாஜி கிளாஸ். வண்டர்ஃபுல்லா சொல்லி கொடுப்பாங்க. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர், என்னுடைய டீச்சர் நினைக்கலாம். நான் இங்க என்ட்ரி பண்ணும்போது ஷி வாஸ் அ டீச்சர். ஸோ அவங்க வந்து அந்த கிளாஸ் நீங்க அட்டென்ட் பண்ணலாம். அப்புறம் இருக்கு 7 மணி, 3 மணி, அப்புறம் ராத்திரி 9 மணி, எது வேணாலும் நீங்க வந்து மாறி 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 அப்ளை எல்லாம் வேணா அட்டென்ட் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 4 கிளாஸ் அட்டென்ட் பண்ணாலும் யாரும் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்க. ஸோ எவ்வளவு நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, எஸ்பெஷலி பேசிக் லெவல், ஃபவுண்டேஷன் எவ்வளவு நிறைய நம்ம படிச்சுக்கிறோமோ அவ்வளவு நல்லது. அப்புறம் லெவல் 2 லெவல் 3 எல்லாம் ரிப்பீட் பண்ணவே அவளே விட மாட்டாங்க. எங்க லெவல் 2 உட்காந்துப்போ லெவல் 3 லெவல் 4 நம்ம தள்ளி விட்டுட்டே இருப்பா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து இதெல்லாம் எங்கேன்னு படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். ஒரு காசு செலவில்லை, ஒரு புக்கு வாங்குறதுக்கு ஃபோர்ஸ் பண்ண மாட்டா. எப்படியெல்லாம் உங்களுக்கு படிக்க முடியுமோ நீங்க ஃப்ரீயா படிங்கோ. ஆனா உங்களுக்கு டைம் கொடுங்க, படிங்கோ, கொஞ்சம் பக்தி காட்டுங்க, படிங்க. இதுதான் கேட்கிறேன். இந்த காலத்துக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, கோயில் அடிச்சு தள்ளுறது என்ன, பிள்ளையார வைக்க கூடாது என்ன, என்னெல்லாமோ நடக்கிறது. சோ இதுல இருந்தெல்லாம் நம்ம வெளியில வேணா நம்ம ஸ்கிரிப்சரை பத்தி நமக்கு நல்ல ஸ்ட்ராங் அபிப்பிராயம் இருந்ததுன்னா யாரும் நம்மளை ஷேக் பண்ண முடியாது. சோ அதுக்கெல்லாம் நம்மளே ஃபர்ஸ்ட் ட்ரெயின் பண்ணிக்கணும். அப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட் ஜெனரேஷனை நம்ம ட்ரெயின் பண்ணலாம். இப்போ இது வந்து நான் ஒரு 3 டைம்ஸ் ஹரே கிருஷ்ணா மாமந்திர சொல்றேன். நீங்க வந்து மியூட் வச்சுக்கணும். हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. प्रणति எடுக்கணுமா? Anybody is free? முடியும் அப்படின்னு நினைச்சா நீங்க அனலைஸ் பண்ணுங்க. இல்ல அன்மியூட்டையும் நீங்க எடுக்கலாம், இல்லைன்னா நான் ஆஸ் யூஷுவல் பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய. எஸ் மாதாஜி அடுங்க, மீனாட்சி மாதாஜி. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम अज्ञानतिमिरान्तस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य श्री चैतन्य मनोपीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सह गण रघुनाथान्वितं तं सजीवं सात्वाद्वैतं सावधूतं परिजनसहितं श्री कृष्ण चैतन्य देवं, श्री राधा कृष्ण पादान् सह गण ललिता श्री विशाखान् विदांस. हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगन्मते, गोपेश गोपिका गांता राधा गांता नमोस्तुते. तब्द कांचन गौरांगी राधे वृतात्मेश्वरी, वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पत वृक्षश्च कृपा सिन्धुश्च एव च, पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादान्याय
कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नर्मणे गौरद्विषे नमः गुरवे गौरसन्धिराय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमः ओम विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्महं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताज्ञं नमामि भक्तशक्तितं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरव भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 श्री कृष्णा ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இப்படி இப்படி மொள்ள மொள்ள எடுத்தாள்னாக்கா உங்களுக்கு கான்பிடன்ஸ் வேணும். தெரியாம எல்லாம் இல்ல, தெரியும். ஆனா ஒரு வாட்டி ஷோகேஸ் பண்ணிட்டாள்னாக்கா உங்களுக்கு கான்பிடன்ஸ் வரும். அவ்வளவுதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப இது வந்து நம்ம எந்த வகுப்புக்கு வந்திருக்கோம்? பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு எத்தனாவது நாள் வந்துட்டோம்? 11வது சாப்டர் வந்துட்டோம். 11th டே. பார்க்க பார்க்க நம்ம இவ்வளவு சீக்கிரம் ஒரு 10 days போயிடுது. இன்னைக்கு 11th டே. இன்னும் ஒரு வாரத்தை முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் வியாழக்கிழமை வில் பி லாஸ்ட். இன்னைக்கு ஒரு வியாழக்கிழமை, அடுத்த வியாழக்கிழமை 18. ஹோப்ஃபுல்லி எல்லாம் ஒழுங்கா போச்சுன்னா 18th பகவானை தான் நம்புறோம். 18 டே முடிஞ்சு போயிடும். ஓகே, அப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நேற்றுக்கு வந்து அவர் எல்லாம் சொன்னார். ஒரு சாம்பிள் எடுத்து காட்டுறேன், நான் எதுல எல்லாம் இருக்கேன், பிரபாவமா எதுல எல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னார் வாயால. அது என்ன சொன்னார்? எல்லாம் சொல்ல முடியாது, என்ன என்னுடைய அன்லிமிட்டட், நான் எங்கெல்லாம் பரவி இருக்கேனோ அதெல்லாம் கணக்கு விட முடியாது. ஆனா நான் அதுல இருந்து ஒரு கொஞ்சமா எடுத்து உனக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து விஸ்வரூப தர்சனத்தையே காட்டுறாரு. என்ன கேட்கிறார் அர்ஜுனன்? கேட்டா அதான் டிவோட்டிஸ் என்ன கேட்கிறாளோ அவர் வந்து எள்ளுனா எண்ணெய் அப்படின்னா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருப்பாரு. ஆனா அப்கோர்ஸ் நமக்கு டிசர்விங்கா இருந்தாதான் கொடுப்பார். அப்ப நான் இம்மிடியா நான் கரோடபதி ஆனோம், அந்த அம்பானி விட்டு அந்த மாதிரி எல்லாம் நம்ம வேண்ட முடியாது. நமக்கு எது தகுதி உண்டோ அது இன்னைக்கு சொல்லுவார். இன்னைக்கு அந்த ஒரு ஸ்லோகம் வருது, அது தெரியும். அப்ப நமக்கு தகுதி இருந்தா கண்டிப்பா அவர் கொடுப்பார். ஆனா அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார். நீங்க என்ன ப்ரே பண்ணுங்கோ, என்ன ஜப்பிங்கோ, என்ன நினைவு வச்சுங்கோ, நான் உங்களுக்கு சேவை புரியறதுக்கு வெயிட் பண்றீங்க. யாருக்கு சேவை புரியுது? ஆனா கிருஷ்ணர் அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, we can easily approach. பெரிய ஒரு இதெல்லாம் வேண்டாம். நம்ம எப்படி வேணாலும் நமக்கு தகுந்தா போல மாறிப்பேன். சோ வந்து உலகளாவிய வடிவம், யூனிவர்சல் ஃபார்ம் இஸ் going to show. அவரது தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? விபூதி யோகம். அது எங்கெல்லாம் பிரபாவிச்சிருக்காருன்னு சொல்லிட்டுலாம் காட்டினார். சொன்னார் கிருஷ்ணர் அறிய முடியாதவர் மற்றும் அனைத்திற்கும் ஆதாரம் என்பதை அறிந்தார். அதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். சத்துஸ்லோகி இம்பார்ட்டன்ட் நம்ம ஸ்லோகா பார்த்தோம். 8, 9, 10, 11 பார்த்தோம். அது வந்து ஹோல் ஆஃப் பகவத்கீதால அந்த 4 ஸ்லோகாஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட். அது வந்து நம்ம ஃபுல் அந்த 4 ஸ்லோகம் டெய்லியே படிக்கலாம். ரொம்ப இது என்னது ஆஸ்பிஷியஸ். ஏன்னா பகவானோட இதுதான் வைபவம் தான் சொல்லியிருக்கு. அனந்தம் ஆதி அப்படி எல்லாம் போட்டிருக்கு. அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரை உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்கிறார். அவருக்கு முதல்ல இருந்தே எடுத்துண்டாச்சு. இருந்தாலும் இவர் இவ்வளவு சொன்னப்புறம் பரந்தாமா, பிரம்மா, பரந்தாமா அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய புகழ்த்தி சொல்லிட்டார். அப்புறம் என்ன சொல்றாரு? மெதுவா அதெல்லாம் சொன்னப்புறம் எனக்கு இன்னமும் அவனை பத்தி கேட்கறதுக்கு ஆசையா இருக்கு, இன்னமும் சொல்லு அப்படிங்கிறாரு. அப்ப அவருக்கு எவ்வளவு ஒரு தேர்ஸ்ட் இருக்கணும் இல்லையா? தேர்ஸ்ட் ஆஃப் டு ஹேவ் நாலேஜ். அது ஒரு இன்க்விசிட்டிவ்னஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு இன்னமும் படிக்கணும், இன்னும் அதுதான் நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம வந்து அர்ஜுனா மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் குழம்பி இருக்காரு. நம்மளும் அந்த மாதிரி குழப்பத்துலதான் இருப்போம். அப்புறம் மெதுவா குழப்பம்னா தீர்ந்து 18வது சாப்டர்லயும் ஸ்டார்டிங்ல எல்லாம் என்னவோ எல்லாம் கேட்டு அப்புறம் இப்ப எனக்கு எல்லா குழப்பமும் தீர்ந்து விட்டது. கிருஷ்ணா நீ என்ன சொல்றேன் நான் பண்றேன் அப்படின்ற. இப்ப நமக்கு வந்து இன்னும் மெதுவா பகவான் பேர்ல நம்பிக்கை வந்து கடைசியில நமக்கு வந்து அந்த ஃபுல் இது வரணும். இவருக்கு 18 days வந்திருக்கு. 18 days நமக்கு தான். ஆக்சுவலி 45 minutes சொல்லியாச்சு. 45 நிமிஷத்துல அர்ஜுனா சரண்டர், டோட்டலி பிளாட். முதல்லயே சரண்டர் தான். அகம் சிஷ்யா சொல்லியாச்சு செகண்ட் சாப்டர்ல. ஆனா ஃபுல் 45 minutes எண்ட் ஆஃப் த கன்வர்சேஷன் என்னது? எஸ், அக்ரீட் கிருஷ்ணா, நீ என்ன சொல்றியோ நான் பண்றதுக்கு தெரியும். சரி, இது ஓகே, ஐ வில் டூ இட் அப்படிங்கிறார். அப்ப நம்மளும் எப்படி இருக்கணும்? பகவானோட இதுக்கு நமக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வராது. 18 daysலயும் வராது, 18 yearsல வருமானும் சந்தேகம் தான். ஏன்னா நமக்கு பௌதிக பந்தம் அவ்வளவு இருக்கு, அழுத்தம். சோ நம்ம வந்து கீப் ஆன் பிராக்டிசிங், வேற ஒண்ணும் கிடையாது. அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரை உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்கிறார். அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார்.
ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. விஸ்வரூப தர்சன யோகः அத ஏகாதசோऽத்தியாயः. ஏகாதசனா 11. இவ சான்ஸ்கிரிட்ல எப்படி வரும்னா தசனா 10, அப்புறம் ஏகாதச, துவாதச அப்படிதான் வரும். 11, 12 நமக்கு அப்படி இருக்கு. அப்படி இல்லை. 1, 10, 2, 10, அப்ப அது 12, 13, 1, 3, 10 அப்படிதான் வரும். இப்போ ஏகாதசம் அப்படின்னாக்கா 11. இன்னைக்கு நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு. நான் ஒன்னும் டிலீட் பண்ணல. ஏன்னா இம்பார்ட்டன்ட், எல்லாமே இம்பார்ட்டன்ட் இருந்தாலும் நம்ம ட்ரை டு பேக்கப் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு 1 hourல முடிக்க பார்க்கலாம். அண்ட் இதுல ஒண்ணும் இது இல்லை, இன்ட்ராக்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது. we will go. அப்ப நானே படிச்சுடுறேன், ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க, அதனால சொல்றேன். அர்ஜுன உவாச்ச மத் அனுக்ராய பரமம் குஹ்யம் அத்யாத்ம சஞ்சிதம் யத்வயோக்தம் வசஸ்தேன மோஹோ அயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறுகிறார், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளேன். நேற்றுக்குதான் குஹ்யதமம், இந்தானித்து குஹ்யதமம் என்னது, குஹ்யம் எல்லாம் ரொம்ப சீக்ரெட்டான நாலேஜ், கல்வியின் அரசன் அப்படின்லாம் நீங்க சொன்னீங்க, எல்லாத்தையும் எனக்கு வழங்கிட்டீங்க, எல்லாம் புரிஞ்சது நினைக்கிறேன். தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது சொல்றாரே தவிர இன்னும் மயக்கம் தெளியல. திரும்பி நாளைக்கே ஏதோ நாளைக்கு நம்ம 13 சாப்டர் திரும்பி கேட்பார். ஏதோ புரிஞ்சா போல இருக்கு அவருக்கு, எல்லாம் தெரிஞ்சுட்டு சொல்றார். இருந்தாலும் அவருக்கு இன்னும் கொஞ்சம் கேள்வி இருக்கும், அதை கேட்பார். भवाप्ययौ हि भूतानां श्रुतौ विस्तेरशो मया त्वत्तः कमलपत्राक्ष மகாத்மியம் अपि चाव्ययम्. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். ஃபர்ஸ்ட் என்னது, செகண்ட் சாப்டர், தேர்ட் சாப்டர்ல நான் உடல் அல்ல ஆத்மா, எல்லாம் யாருல எங்கெல்லாம் போவாங்க, இந்த உடலை விட்டுனாக்கா நம்ம எங்க போவோம், அக்கார்டிங் டு அவர் கர்மா. இதெல்லாம் உயிர்வாழின் தோற்றம் மற்றும் மறைவு, உடல் தான் அழியிறது, ஆத்மா அழியது, இதெல்லாம் நமக்கு படிச்சுட்டு நேற்று படிச்சேன் நான். இப்போ 10th சாப்டர்ல இவ்வளவு பிரவாகம், எங்கெல்லாம் உங்களோட பெருமை, எங்கெல்லாம் எப்படி எல்லாம் பரவி இருக்கீர்கள் சொல்லிட்டு நீங்க சொன்னீர்கள். அதுவும் நான் உணர்ந்துட்டேன். ஐ ஹவ் அண்டர்ஸ்டுட். அப்புறம் என்ன சொல்ற, ஏவம் ஏதத்யதா தத்துவம் ஆத்மானம் பரமேஸ்வர திரஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம திரஷ்டும். பார்க்கறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு, இச்சாமி, ஐ வாண்ட் டு see. என்னது, எனக்கு அந்த ரூபம் எல்லாம் பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு. நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் வருணனா இருக்கேன், ஸ்கந்தனா இருக்கேன், சிவனா இருக்கேன், மாதங்களில் என்னது மார்கசீர்ஷன் என்னெல்லாம் சொன்னார், அதெல்லாம் எனக்கு பார்க்கணும். எனக்கு இதெல்லாம் ஐஸ்வரம் புருஷோத்தம், இதெல்லாம் உங்களோட ஐஸ்வர்யம் யோகத்தை எல்லாம் எனக்கு பார்க்கணும்னு விருப்பமா இருக்கு அப்படிங்கிற. உத்தம புருஷரை உன்னத உருவே நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். உண்மை உருவம் என்னது, பகவானுடைய 2 கை உள்ள ஃபார்ம் தான் உண்மையான உருவம். பாக்கி நாராயண ஃபார்ம், காரணோதகசாயி, விபோதகசாயி எல்லாம் ஆழ்நிலை, அது பெரிய அந்த ரூபத்தை. பட் இது நமக்கு கன்வின்சிங்கா we are all embodied soul அப்படிங்கும்போது நமக்கு அது ஒரு உருவத்தோட கிருஷ்ணா பார்க்கும்போது நமக்கு கோரிலேட் பண்ண முடியும். சோ நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தங்களை விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலாக உள்ளேன். திரும்பி ஆசை வருது அவருக்கு, தூண்டுறது அவருக்கு. அதுபோல நமக்கு ஆசைகள் தூண்டணும். எப்படி, லெவல் 1 திரும்பி லெவல் 1 திரும்பி லெவல் 1 படிச்சுட்டே இருக்கணும். ஆனா லெவல் 2 படிக்கணும். அதுல அப்படிதான் என்ன சொல்லி கொடுக்குறா, 2 நாள்ல என்ன சொல்லி கொடுக்க போறா, வாரத்துக்கு 2 நாள் தானே, அதுல இன்னும் என்ன பகவத்கீதை இன்னும் என்னதான் எக்ஸ்ட்ரா சொல்லி கொடுக்க போறான் அப்படின்னு நீங்க அதை படிச்சாலும்னாக்கா இன்னும் கொஞ்சமா பக்தி வளரும். இன்னும் என்ன வளர்றதோ இல்லையா, அந்த கரிமூட்டையோட இது சொன்னேன் இல்லையா, கறி கூடை தண்ணி எடுத்துருவா சொல்லிட்டு அந்த பேரண்ட சொல்லி கடைசி அவன் ஃபெடப்பை, என்ன தாத்தா என்ன தண்ணி கூடையில நிக்குமா, நான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து சொல்றேன், தண்ணியே இல்லையே அதுலன்னா, தண்ணி இருக்காது, அந்த கூடைய பாரு அப்படின்னா கூடை பளிச்சுன்னு ஆயிடும். சோ நமக்கு என்ன இருக்கோ இல்லையோ, பகவத்கீதா ஞானம் வருதோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் சித்த சுத்தி ஆயிடும். சித்த சுத்தினா என்னது, நமக்கு உள்ள எல்லாம் அந்த பக்தி பிரவாகம் இருக்கும். வேண்டாத தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ், இந்த எனிமிட்டி அதெல்லாம் கிடையாது. நம்மளை பத்தி ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஏதோ ஒரு சரியா நடக்கலையா, ஒரு சோர்வு, என்னால முடியாதுப்பா அப்படியே கைவிடுறது, இதெல்லாம் விட்டு போயிடும். ஒரு கான்பிடன்ஸ் இன் அவர் செல்ஃப். அப்ப இதெல்லாம் என்னன்னா ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ் மாதிரி தான் பகவத்கீதா படிக்கிறது. அப்படின்னா இட் இஸ் நாட் ஃபார் ஹிந்துஸ், ஒரு பர்டிகுலர் ரிலீஜன், அதெல்லாம் கிடையாது. நீ ஹியூமன் பீயிங்கா ஒரு மனிதனா இருந்தேனாக்கா நீ படிக்கலாம். ஏன்னா மனிதனுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் இதுல சொல்லியிருக்கான். அண்ட் பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். நம்ம இன்னும் எப்படி முன்னேறணும், எப்படி வாழ்க்கையில என்ன வந்தாலும் சந்திக்கிறதுக்கு எப்படி தயாரா இருக்கணும், அதுதான் நம்ம படிக்கிறோம்.
எஸ். இப்ப இந்த ஐஸ்வர்ய ரூபத்தை காண நான் விரும்பி, அப்ப பகவான் இடத்தில் நம்ம வந்து ஆசை வைக்கிறதுல தப்பே கிடையாது. பௌதிக விஷயம் அதர் தேன் காட், எனிதிங் இஸ் கால்ட் பௌதிகம். அதெல்லாம் நம்ம ஆசை வச்சோம்னாக்கா நம்மள வந்து we are deviating. நம்ம வந்து பகவான் இடத்துல இது கொஞ்சம் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கோம் கிட்டக்க, திரும்பி வேற எதுவும் அட்ராக்ஷன் வேணா இம்மிடியேட்டா ஒரு அபவுட் டர்ன் போயிட்டு அங்க அப்படி போயிட்டே இருக்கும், திரும்பி இந்த ரோடெல்லாம் கிராஸ் பண்ணணும். ஸோ இட் இஸ் நம்ம வந்து அந்த அதுக்குன்னு ஆசை இல்லாம நான் என்ன இப்படி ஒரு சன்னியாசி மாதிரி இருக்குமே, ஆசை வைக்கலாம், பற்று வைக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசை ஏதோ எல்லாருக்கும் ஹோட்டல்ல போறா சாப்பிடணும்னு சொல்றா, போலாமே, அவ கூட என்ஜாய் பண்ணி போலாம். பற்றுங்கிறது என்னது? என்ன அந்த ஹோட்டல் எப்படி தெரியுமா, இந்த ஹோட்டல் வேண்டாம் அந்த ஹோட்டல் போலாம், அதுல இன்னும் நல்லா இருக்கு, இதுல வந்து ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட், அது வேண்டாம். அட்டாச்மெண்ட் வேண்டாம். டிட்டாச்சா யூ கேன் பி இன் த ஹவுஸ், எல்லாத்தையும் நல்லா பேசிட்டு பழகிட்டு, ஆனா சன்னியாசி மாதிரி இருக்கிறதும் பழகம், அந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம இருக்கணும். எஸ். ரொம்ப நாளா பேசுறேன்னா நான் ரொம்ப பெர்ஃபெக்டா நினைக்காதீங்க. நானும் உங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் தான். ஈவன் ஐ ஹவ் காட் ஆல் த ப்ரோஸ் கான்ஸ் எல்லாம் எங்கிட்டயும் இருக்கு. ஆனா ஒரு அளவுல வந்து குறைஞ்சிருக்கு, அவ்வளவுதான். குறைஞ்சிருக்கா எனக்கு தெரியாது. ஐ எம் நோபடி டு ஜட்ஜ் மை செல்ஃப். பட் கொஞ்சம் எனக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்குன்னா ஐ ஸ்டார்டட் என்ஜாய். அப்ப எனக்கு என்ன தோன்றது, ஏதோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு. அது வேற யாராவது சொன்னாதான் தெரியும். இல்லம்மா அத்தாச்சி, முன்னாடி நான் பார்த்தது எனக்கு எவ்வளோ சாந்தமா இருக்கல, இப்பெல்லாம் ரொம்ப கோவம் வருது, அப்படி சொன்னாலும் சொல்லுவா. எனிவே, கோவப்படக்கூடாது பகவான் சொல்லவே இல்லை. எங்கெல்லாம் கோவம் காட்டணுமோ அங்கெல்லாம் கோவம் காட்டுதானே. எல்லாம் ஒரு டியூட்டி ஃபைட் பண்ணுன்னு தானே சொல்றேன். யாரெல்லாம் கொல்லணுமோ கொல்லுன்னு தானே சொல்றேன். சோ யாரெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டுமோ அது பகவானோட இது என்னது, அவர் சொன்னா நம்ம பண்ணணும். இஃப் இட் இஸ் அவர் டியூட்டி வி ஹேவ் டு. ஓகே. அர்ஜுன் ஏன் கிருஷ்ணரிடம் விஸ்வரூப படிவத்தை காட்ட சொன்னார்? அவர் கிருஷ்ணரை சந்தேகித்தாரா, இல்லை அவர் தன்னை சிறப்பு என்று கருதினாரா? நான் காட்டு பார்க்கலாம், லெட் மீ சி, உனக்கு எல்லாம் அவ்வளவு பெருசா சொன்னீங்க, நீ நான் வந்து பாக்குறேன் எல்லாத்தையும் இருக்கியா இல்லையான்னு அப்படி நினைத்தாரா? இல்ல கிருஷ்ணர் சந்தேகம் அப்படின்னு சொல்றீல்ல, பேச்சுதான் பண்ணி காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகித்தாரா? இல்லை கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதராக கருதும் மக்களை கிருஷ்ணரே பகவான் என நம்ப வைப்பதற்கு? எஸ், அதுதான் ட்ரூ. ஏன்னா இன்னைக்கும் கிருஷ்ணரை வந்து ஏத்துக்கிறவங்க ரொம்ப கம்மி தான். நம்ம கிளாஸ்லயே பார்த்தா எவ்வளவு பேர் ஜாயின் பண்ணிட்டு எவ்வளவு பேர் வரது இல்லை. அதனால அவள் எல்லாம் பக்தர்கள் இல்லைன்னு நான் சொல்றேன். வேற விஷயங்கள் எல்லாம் அவளுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் போது இது வர முடியாம ஆயிடுறது. அப்ப அப்படியே எக்ஸ்கியூஸ் பண்ணலாம். பட் இருந்தாலும் கிருஷ்ணரை நம்பாதைக்கு, ஏன்னா அது ஒரு ப்ரையாரிட்டி இல்லைன்னு தானே ஆகும் இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கணும். அவள் எல்லாம் நம்ப வைக்கிறதுக்கு தான் இது வந்து காட்ட சொல்றாரு. சோ அவர் கிருஷ்ணரை சந்தேகித்தாரா? இல்லை. தன்னை சிறப்பு என்று கருதினாரா? இல்லை. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருதும் நபர்களுக்கு என்னது ஒரு ப்ரூஃப் கொடுக்கறதுக்கு. அவர் வந்து சாதாரண ஒரு பகவானாலதான் ஒரு சின்ன அந்த சுண்டு விரல்ல மலையை தூக்க முடியும். அது ஒரு 5-6 வயசு குழந்தைய வந்து ஒரு மலையை தூக்கிட்டு ஒரு வாரம் நின்று இருக்கு அப்படின்னாக்கா நம்மளால முடியுமா? நம்ம பெரியவாளாலையும் முடியாது. ஒரு பேப்பரை தூக்கி இப்படி வச்சுனால ஜஸ்ட் ஒரு இதுல வந்தது வாட்ஸ்அப்ல, ஏதோ ஒரு ப்ரொஃபஸர் தான் வந்து காஃபி டம்ளர் எடுத்து அது நீங்க கையில வச்சுங்க, அது என்ன கிராம்ஸ் இருக்கும், ஒரு என்ன 50 கிராமா இன்னொரு எல்லாம் இப்படி வைங்க, அதுக்கு என்னதான் வெயிட் இருக்கும் இல்லையா? அது ஈஸியா தூக்கிட்டான். ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு, 15 மினிட்ஸ் ஆச்சு, 30, ஒரு ½ an hour ஆச்சும் கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா அது வெயிட் ஜாஸ்தியா இருக்கிற போல தோணுச்சு. காஃபி அதேதான், மக் அதேதான். ஏன் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா இட் இஸ் நாட் த வெயிட் விச் இஸ் அஃபெக்டிங், இட் இஸ் அவர் பாடி. அவரோட பாடியோட வந்து மூவ்மெண்ட் இல்லாம ஒரே இதுல வைக்கும்போது அதை வேற ஒரு விஷயத்துல அதை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஸோ என்னன்னா நம்ம வந்து நான் சொல்ல முடியாது. நம்ம வந்து அது இன்னும் கோரிலேட் பண்ண வந்தேன், மறந்து போயிடுச்சு. வேற ஒரு சமயத்துல இதெல்லாம் வரும். ஹரே கிருஷ்ணா. 11.4ல மன்யசே யதி தச்சக்யம் மயா திரஷ்டும் இதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்ஷயாத்மானம் அவ்யயம். இப்ப இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. பட் ரொம்ப நாட் வெரி வெல் கோட்டட். நிறைய ஃபேமஸா எல்லாம் கிடையாது இது. ஆனா ரொம்ப அதோட மீனிங் ரொம்ப ஆழம் மீனிங். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே எல்லா யோக சக்திகளின் நிறைவனை அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டிடணும். இதுல என்ன பெருசா இருக்குன்னா, ஏன்னா இவருக்கு ஆசை, பார்க்கணும்னு ஆசை. ஆனா என்ன சொல்றேன், எனக்கு பார்க்கணும் ஆசை, ப்ளீஸ் காட்டி கொடுங்க, ப்ளீஸ் அப்படிலாம் சொல்ல. என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் அது ரொம்ப பெரிய கிளாஸ். இப்ப நம்ம வந்து பணக்காரன் ஆனாலும் ஆசைப்படலாம், நிறைய பகவானுக்கு எல்லாம் பண்ணலாம். ஆனாலும் என்ன பண்ணும், என் பகவான் ப்ளீஸ் பண்ணேன் அப்படிதான் வேண்டிக்கிறது. நீங்க நினைத்தால் பண்ணுங்கன்னாக்கா அவனுக்கு அது அப்பவே இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஆனா உங்களுடைய ட்ரூ பக்தா வில் டூ தட். என்ன நினைப்பாங்க, நீங்க வந்து எனக்கு வந்து அந்த தகுதி இருக்கு, எனக்கு ஆசை இருக்கு, ரொம்ப உங்களை பார்க்கணும்னு ஆசை இருக்கு, இருந்தாலும் இஃப் ஐ எம் நாட் கேப்பபிள், எனக்கு வந்து அது தகுதி இல்லைன்னா வேண்டாம், தகுதி இருக்கு நீங்க நினைச்சாலும் கொடுங்க. அப்ப என்னது, இஸ் ரெடி டு ஃபேஸ் இது டிசப்பாயின்மெண்ட் ஆல்சோ. அவனுக்கு அந்த மாதிரி விஸ்வரூபம் கிடைக்கலன்னா என்ன நினைச்சுப்போம், சரி நான் அதுக்கு தகுதி பெறல, இன்னும் நான் வந்து என்னோட இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன், தகுதி இன்னும் கூட்டிக்கிறேன்னு தான் நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரிதான் நம்ம வந்து ஏதாவது பகவான் வேண்டிக்க ஃபர்ஸ்ட் என்னது வேண்டிக்க கூடாது.
ஏன்னா பகவான் தான் கொடுத்துட்டே இருக்காரு. இன்னும் நம்ம என்ன வேண்டது அவருக்கு என்ன கொடுக்கறது? அவர் இவ்வளவு கொடுக்குறேங்கிறார். நம்ம அதுல இருந்து ஒரு கிள்ளி இவ்வளவுதான் கேட்கிறோம். நான் இவ்வளவு கொடுக்கலாம்னு நினைச்சேன், நீ இவ்வளவுதான் கேட்கிறேன், இருந்தா போ உனக்கு அவ்வளவுதான் யோகம்னா அவர் அதை கொடுத்துட்டு பேசாம இருந்துருவார். இன்னும் நம்ம அதானே கேட்டோம் அப்படின்னு. நம்ம கேட்காம இருந்தோம்னா அவர் பார்த்து பார்த்து கொடுக்குறேன்னு அவரே சொல்றாரு. யோகக்ஷேமவாமியாம் அந்த ஸ்லோகம் எப்போ நினைவு இருக்கும். அவர் பார்த்து பார்த்து நமக்கு என்ன இருக்கு, என்ன உள்ள இருக்கார், அவர் பார்த்துட்டு இருக்கார். நமக்கு என்ன இல்லை என்ன இருக்குன்னு எல்லாம் பார்த்து கொடுத்ததையும் பாதுகாப்பார். சோ அதனால நம்ம வந்து பகவான்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஏதாவது ஒரு கேட்டுட்டோம் அப்படின்னாலும் என்ன கேட்கணும்னாக்கா, உங்களுக்கு வந்து எனக்கு கொடுக்கணும்னு விருப்பம் இருந்தா, நான் அதுக்கு தகுதி, விருப்பம் விட என்னது, நான் அதுக்கு தகுதி பெற்றவனாக இருந்தா கொடுங்கள் பகவானே அப்படின்னு. எம்பெருமான் எல்லா யோக சக்திகளின் நிர்மலே அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி வரணும். அப்போ பகவான் சொல்றார், ஸ்ரீ பகவான் உவாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதவோ அத்த சஹசிரஷः நானா விதானி திவ்யானி நானா வர்ணாகிருதீனி ச. நானா என்ன அர்த்தம்னா விதம் விதமா உள்ள வர்ணங்கள், விதம் விதமா ரூபங்கள் எல்லாம் பாரு அப்படிங்கிற. புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக அப்படிங்கிற. இம்மிடியேட்டா அவர் வந்து நான் திங்க் பண்றேன், உன்னால முடியுமா முடியாது இல்லவே இல்லை. ஏன்னா இஸ் டோட்டலி குவாலிஃபைட். அர்ஜுனா இஸ் டோட்டலி குவாலிஃபைட். அப்போ ஹம்பிளா கேட்கிறேன், என்னால பார்க்க முடியும், நீங்க நினைச்சா கொடுங்கன்னு. அவர் ஹம்பிளா கேட்கறது என்ன, கிருஷ்ணா இம்மிடியேட்டா நான் அதுக்கு என்ன உனக்கு காட்டி தரேனே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் காட்டி கொடுக்குறேன். என்னோட விதவிதமான ஒரு என்னது பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எல்லா வகையான திவ்ய ரூபத்தினை எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு முள்ளா எக்ஸ்பேண்ட் பண்ற. ஒரு ஆள் நிக்கிற அழகா பெருசா வளர்ந்தாச்சு. அப்புறம் அப்படியே கிட்டக்க எல்லாம் ஒரு ரூபங்கள் வருது. இந்த சைடு ஒரு இப்படி வருது. சில ரூபத்துல எல்லாம் கோபுரமான பல்லு இருக்கு, சில எல்லாம் ஆயுதங்கள் எல்லாம் ஏந்துட்டு இருக்கு, சில ரூபத்துல இருந்து என்னது நாக்குல இருந்து அப்படி நெருப்பு வழிபடுறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோரமானதும் திவ்யம், அது கண்ணாலி என்னோ வருது, அப்படி இதெல்லாம் பலவித ரூபங்கள் வழிபடுறது. கிருஷ்ண ரூபம் மாதிரி இல்ல, ஒரு மாதிரி ஒரு ரூபங்கள்லாம் வழிபடுறது. எல்லாம் அரக்கர்கள், தேவர்கள், ரிஷிகள், யாரெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ எல்லாம் அங்க வந்து தெரியறதான். ஃபுல்லா பரவி இருக்கு. எங்க ஸ்டார்டிங் எங்க எண்டுன்னு தெரியாம அப்படி பரவி இருக்கான். சோ இதெல்லாம் இப்படி வரும்போது இதுதான் மேக்ஸிமம் நம்மளால வீடியோ காட்ட முடியும். பாக்கி உள்ள எல்லாம் நீங்களாம் மனசுல அப்படியே போட்டுக்கலாம். சோ யூ கேன் see a வீடியோ. இதுதான் வீடியோ. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் பஷ்யாதித்யான் வசுன் ருத்ரான் அஸ்வினோ மருதஸ்ததா பகுன் யத்ருஷ்ட பூர்வாணி பஷ்யாச்சரியாணி பாரதர்களில் சேர்ந்தவனே ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். எல்லாம் இப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே போறார். எல்லாரும் அங்க தெரியறாங்க. இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். அவர் சொல்லிட்டே போறாரு, எல்லாம் பாரு பாரு பாருன்னு. சஞ்சய் இப்ப வந்து என்னது பேக்ரவுண்ட், யாரு இதெல்லாம் கதை சொல்லிட்டு இருக்கா? திருதராஷ்டிரம். இதை மாத்திரம் நம்ம மறக்க கூடாது. இதெல்லாம் திருதராஷ்டிரம் தான் கேட்கிறார். சஞ்சயங்க இருந்து யாரு, அவரோட அசிஸ்டன்ட். இவர் கண்ணு குருடு இல்லையா, அப்ப அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படுறது. என்னோட அந்த குருக்ஷேத்திரத்துல என் பசங்களும் என்னோட தம்பி பசங்களான பாண்டவர்களும் என்ன பண்றா, என்ன நடக்கிறதுன்னு கேட்டோன்னு அது கேட்டு முடிச்சார் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். அதுக்கப்புறம் சஞ்சயா சொல்லிட்டே இருக்க அங்க என்னெல்லாம் நடக்கிறது, என்ன நடக்கிறது. சஞ்சயா சொல்ற, ஏவம் உக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹி தர்ஷயாமாச பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். சஞ்சயன் கூறினான், மன்னா இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனான விளங்கும் முழுமுதற் கடவுள் தனது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். அழகா அப்படி விரிச்சு இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே இருக்கு. அப்படி இந்த மாதிரி எல்லாம் கோபுரமான ஒரு மாதிரி எல்லாம் இருக்கும். நமக்கு ஒரு பயம் மூட்டுறா போல எல்லாம் இருக்கும் அவரோட உருவம். என்னன்னு தெரியாது. சோ அந்த மாதிரி அவர் வந்து அர்ஜுனன் காட்டுறார். அப்ப அது என்னது, இது கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவம். இது அப்படி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் என்ன, பிரைட்னஸ் என்ன, 1000 சூரியன்கள் ஒரு நேரம் உதித்து எப்படி இருக்குமோ அப்படியா. ஒரு சூரியன் வந்தாலே அப்படி நமக்கு அவ்வளவு வெளிச்சமா இருக்கு, சூரியனை பார்க்கவே முடியாது. 1000 சூரியன்கள் ஒரு நேரத்தில். அப்போ ஒருவேளை இதுக்கு ஒப்பிடலாம் அப்படின்னு போட்டுருக்கீங்க. சோ இது கிருஷ்ணன் உலகளாவிய வடிவம். உலக படிவத்தை பார்க்க நமக்கு தெய்வீக கண்கள் தேவை, சாதாரண கண்களால பார்க்க முடியாது. அதுக்கு தெய்வீக கண்களுக்கு என்ன பேரு, திவ்ய சக்ஷு. சாதாரண கண்களை நாம் பார்க்க முடியாது, அந்த தெய்வீக கண்கள் அர்ஜுனனுக்கு கிடைத்தது. அப்ப இதை பாக்குறதுக்கு என்ன சொல்றேன், இந்தா நமக்கு திவ்ய சக்ஷு கொடுத்தேன். நம்ம 3D குழந்தைகளுக்கு எல்லாம் 3D பிக்சர் எல்லாம் காட்டினா இந்த கண்ணாடி போடுப்பான். அப்படியே அந்த கேரக்டர்லாம் நம்ம மேல வர போல எல்லாம் தோணுங்க. இது கண்ணாடி போட்டா அது போல இவருக்கு வந்து திவ்ய கண்கள் கொடுத்தார்.
ஆறுகளில் பல கிளைகள் கடலில் பாய்வது போல இந்த பெரிய வீரர்கள் அனைவரும் உங்கள் வாயில் நுழைகின்றனர். ஹான்னு பார்த்துட்டு இருக்காரு அர்ஜுனா. என்ன நடக்கிறது இங்க? அவங்களோட வாய் அவ்வளவு பெரிய உருவம், பெரிய வாய் உபை மாதிரி பெருசா இருக்கு. அதுல எல்லாம் அந்த வீரர்கள் யாரெல்லாம் இங்க நிக்கிறாங்களோ எல்லாம் நான் பாக்குறேன், எல்லாம் உங்க வாய்க்குள்ள போயிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன? ஃபியூச்சர் ஆல்சோ இஸ் ஏபிள் டு சி. எல்லாரும் இங்கதான் இருக்கா. ஆனா இன்னும் ஃபியூ மினிட்ஸ், ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்ல என்ன ஆகும்? எல்லாரும் என்னோட அழியதான் போறா அப்படின்னு காட்டுறதுக்கு கிருஷ்ணா காட்டுறது பாரு. எல்லாம் பாரு அர்ஜுனா, ஃபியூச்சர்ல என்ன நடக்கும்னு பாரு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல வந்து ஜஸ்ட் மீனிங் எல்லாம் கொடுத்துட்டு 10வது ஸ்லோகம்ல இருந்து 17வது ஸ்லோகம் வரைக்கும் மீனிங் கொடுத்துருக்கு. எல்லாமே படிக்கிற நேரமும் இல்லை இல்லையா? 100,000 சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் உதிக்க நேர்ந்தால் அவற்றின் பிரகாசம் அந்த பிரபஞ்ச வடிவில் உள்ள பரமபுருஷனின் பிரகாசத்தை ஒத்து இருக்கலாம். ஏன்னா அப்ப வேணா ஒரு கம்பேர் பண்ணலாமே தவிர அவ்வளவு பிரகாசமா இருந்ததாம். பிரபஞ்சத்தின் வரம்பற்ற விரிவாக்கங்கள் ஒரே இடத்தில் அமைந்துள்ளன. அப்படி விரிஞ்சு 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 போயிட்டே இருக்கார். அப்புறம் அர்ஜுனன் பிரபஞ்ச வடிவில் அனைத்து தேவர்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்களின் உடல்களை கண்டான். தாமரை மலரில் பிரம்மா அமர்ந்திருப்பதையும் சிவபெருமான் மற்றும் அனைத்து முனிவர்களையும் தெய்வீக பாம்புகளையும் அவன் கண்டான். அதுலயே ஏன் பாக்குறாரு? சிவபெருமானும் பிரம்மா எல்லாம் போட்டிருக்கு. ஏன்? பிகாஸ் he says I am பிரம்மா, I am சிவன் தான் சொல்றேன். ஸ்கந்தன் எல்லாம் நான் தான் அப்படிங்கிற. சோ அதனாலதான் எல்லாரையும் பார்க்க கிடைக்கிறது. முனிவர்கள் என்ன எல்லாரையும் அங்க வந்து பாம்புகள், தெய்வீக பாம்புகள் எல்லாம் அங்க பார்க்கிறார். பிரபஞ்ச வடிவம் எல்லையில்லாமல் எல்லா இடங்களிலும் விரிவடைவதை கண்டான். முடிவும் இல்லை, நடுவும் இல்லை, ஆரம்பமும் இல்லை. எங்கே ஆரம்பிக்கிறது, எங்க முடியாது தெரியாது. பரவி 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 இப்படி வந்துட்டே இருக்கு. அவரது வாயிலிருந்து எரியும் நெருப்பு வெளிப்படுவதை கண்டான். ஒரு உருவத்துல என்னன்னா இந்த மாதிரி நான் நெருப்பு அப்படி பிழம்பு அப்படி வரதான் வாயிலிருந்து. ஏன்னா அது வந்து அவர் நான் யமனாவும் இருக்கேன் அப்படிங்கிறானே. அழிக்கணும்னாக்கா ஒரு யமன் வேணும். அப்ப அந்த யமனும் நான் தான். குபேரன் நல்ல செல்வந்தர் குபேரனும் அதுவும் நான் தான் அப்படின்னு எல்லாம் நம்ம நேற்று பார்த்தோம். அதெல்லாம் தான் அவர் வந்து ஒரு உருவத்துல வந்து காட்சி கொடுக்கிறார். வெளிப்படுவதை கண்டான். இந்த முழு பிரபஞ்சத்தையும் அவரது சொந்த பிரகாசத்தால் எரிவதை கண்டான். எல்லாம் அவர் வந்து அர்ஜுனன் பார்க்கிறார். அப்பதான் 10 போட்டிருக்கு. ஓகே, 10 and 11 போட்டு அநேக வக்திர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யானேகோத்யதாயுதம் திவ்யமால்யாம்பரதரம் திவ்யகந்தானுலேபனம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்த விஸ்வதோமுகம். அனந்த விஸ்வம் முகம் எல்லாம் அப்படி நிறைய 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 முகங்கள் காண்றது. ஐஸ்வர்யமான தேவம் இதெல்லாம் காண்றது. அப்புறம் என்னது? கந்தானுலேபனம், நிறைய வாசனை பொருள்கள்லாம் பூசியிருக்கான் உடல் எல்லாம். அதெல்லாம் அப்படி நல்ல ஸ்மெல் எல்லாம் வருது. அப்புறம் திவ்ய மால்யாம்பரதரம், நல்ல ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுருக்காரு. அநேக திவ்யாபரணம், ஆபரணம், நிறைய ஆபரணங்கள். அப்புறம் அத்புத தர்சனம், பார்க்கறதுக்கு அப்படி ஆச்சரியம் அடையப்பட போல தரிசனம். பார்த்தா இப்படி சுழற்சியா ஒரு இடத்துலயும் வந்துட்டே இருக்கு. அநேக அற்புதம். அப்புறம் அநேக வக்திர நயனம், நிறைய கண்களை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றேன். இந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. ஆயுதங்களும் கையில எல்லாம் இருந்தது. தெய்வீகமான மாலைகளுடன் ஆடைகளுடன் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமான பிரகாசமாக எல்லையற்றாத எங்கும் பரவி காணப்பட்டது. பாக்குறான் அப்படி ஆச்சரியப்பட்டு போய் ரொம்ப அந்த ஜாப்ட் தான் இங்க. அப்புறம் திவி சூரிய சஹஸ்ரஸ்ய பவேத் யுகபத் உத்திதா யதி சத்ருஷி சாஸ்யர் பாசஸ்தஸ்ய மகாத்மனः. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். நம்ம படிச்சதுதான் முன்னாடி ஒரு ஸ்டார்டர் படிச்சோம். இது அந்த ஸ்லோகாக்கு கிழியும் எந்த ஸ்லோகால வருதுன்னு பார்ப்போம். தத்ரை கஸ்தம் ஜெகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா அபஷ்யத் தேவதேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. என்னது? பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகலத்தின் பல்வேறு விஸ்தாரங்கள் என்னெல்லாம் எங்கெல்லாம் பரவி இருக்காரோ, எப்படியெல்லாம் எங்கெல்லாம், அது எல்லாமே ஒரே இடத்துல அவனால் காண முடிந்தது. எல்லாமே ஒரே இடத்துல. அப்போ அப்ப அந்த மாதிரி ஒரு ரூபத்தை அவர் காண்றார். விஸ்மயா விஷ்டோ ஹிஷ்டரோமோ ரோமாதனஞ்சய பிரணம்ய சிரசா தேவம் கீதாஞ்சலிர் அவாசத. இதெல்லாம் பார்த்து என்ன எடுத்து கைய கூப்பி அவர் சிரத்தை தாழ்த்தி அப்பப்பா அப்படின்னு அடுத்தவருக்கு. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்பூச்செறிய
சிரம் தான் எனக்கே இப்ப மயிலுக்கும் சரியாகுது. ஏன்னா அர்ஜுனன் நான் ஃபீல் பண்ணோம்னா நமக்கு அது இமிடியேட் எவ்ரி டைம் ஐ ரீட் திஸ் ஐ கெட் மயில் குச்சி. ஏன்னா அந்த ஒரு என்னது யூ கோ இன்சைட் தட் கேரக்டர். சோ நம்ம அப்படியே அதுல இன்வால்வ் ஆயிட்டோம்னா அதான் சில பேர்லாம் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுவா அப்படின்னு சொன்னா அவன் என்ன பண்றான்னு தி கோ இன்சைட் த கேரக்டர் அண்ட் டூ தட் ஆக்டிங். அப்ப அது அப்படி தத்ரூபமா இருக்கும். அதே போல இவர் அர்ஜுனன் வந்து அப்படியே போயிட்டு நடுங்கி ஒரு மயிலுக்கும் சரிய அவர் இதெல்லாம் ஒரு ஆச்சரியமா பாக்குறார். சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். என்ன சொல்றார்? இதான் இருக்குது. அவர் கேட்டார், கரெக்ட் தான், பகவான் கொடுத்தார். ஆனா என்ன சொல்றார்? அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம் தவ தேவதேஹே சர்வான் சதா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணமீஷம் கமலாசனஸ்தம் ரிஷீம்ஷ சர்வான் உலகாம்ச திவ்யான். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களையும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக விட்டிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் எல்லாம் கொடுக்கும். பிராமணஸ்தம், கமலாசனம், சர்வாம்ச சங்கான், பூத விசேஷ ரிஷீம்ச சர்வான் உலகாம்ச, ஐ திங்க் சங்கான், விசேஷ சங்கான், பிரம்மாண்டம், மீஷ கமலாசனஸ்தம். தெரியல இந்த சிவபெருமானோட பேரை எங்க அதுல போட்டிருக்கேன், எனக்கு ஐ குட் மேக் அவுட். ஓகே. அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். எல்லாம் நான் வந்து பாக்குறேன். எல்லாம் உங்ககிட்டதான் எல்லாம் அவர்கிட்ட இருந்ததை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். அநேக பாகோதர வக்ர நேத்ரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோ அனந்த ரூபம் நாந்தம் ந மத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனை விஸ்வரூபமேன், நான் உமது உடலில் பற்பல கைகளையும் வயிறுகளையும் வாய்களும் கண்களும் எல்லையற்ற எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உண்மையில் நான் ஆதியோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. எல்லா இடத்தையும் பரவி இருக்கீங்க. எல்லாம் நிறைய கை எப்படி இருக்கு, இமேஜின் எப்படி இருக்கும்னு அவனால மயக்கமே போட்டு வந்துருவோம். रूपम महत्ते बहुवक्त्र नेत्रम महाबाहो बाहुरुपादम बहुतरम बहुदम शाकरालम दृष्ट्वालोका प्रव्यतिदास तदाहम. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் அனைவரும் குழம்பியுள்ளனர். எல்லாரும் அந்த மாதிரி ஒரு ரூபத்தை பாக்குறவங்க எல்லாம் தேவர்கள்லாம் பார்த்தாங்களா ஒண்ணு கேட்க கூடாது. அங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு பேருக்கு அது கண்ணுக்கு தெரிஞ்சே தெரியாது. திவ்ய சக்ஷு இவருக்கு தான் கொடுத்துருக்காரு. ஓகே. ஆனா அங்க கபித்வஜா யாரு, இந்த தேர்ல வந்து ஹனுமான் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு பார்க்க கிடைச்சதா? அப்புறம் சஞ்சய் இதெல்லாம் பாக்குறாரு. சஞ்சய் இதெல்லாம் பார்த்துதானே வரணும் எல்லாம் உங்களுக்கு சொல்றாரு. அவருக்கு தெரிஞ்சது இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொஸ்டின். அது நம்ம வந்து we can answer as per our comfort zone. சோ உட்பட எல்லா அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். நபஸ்பிருஷத் தீப்தம் அநேக வர்ணம் வியாப்தானனம் தீப்த விஷால நேத்திரம் திருஷ்வா ஹி த்வாம் பிரவ்யாதிதாந்தர் ஆத்மா திருப்திம் ந விந்தாமி ஷமம் ச விஷ்ணு. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், சிறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உண்மை நான் காணும்போது எனது மனம் பயத்தின. இப்ப என்ன ஆகுது, ஆச்சரியத்துல பாக்குறேன், எல்லாம் கரெக்டு தான். பார்த்து ஒரு பயமே வந்துடுது. அப்பப்பா இப்படி ஒரு பெரிய உருவம், இவ்வளவு எல்லாம் பெரிய கோரமான பற்கள், என்ன அதென்ன இதெல்லாம் பார்த்து மனம் வந்து பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. இனிமேல் என்னால் தாங்க முடியாது. பிளீஸ் ரிட்ரீவ் பேக். எனக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு வந்து வேண்டாம். அது ரொம்ப பார்த்து அப்படி பிரமிப்பா இருக்கு, பயந்து விடுறாங்க. அமித் 26, 27 and 28 இதெல்லாம் இருக்கு. பட் ஐ டோன்ட் வாண்ட் டு கட் இட் ஆஃப். அதனால ரெகுலரா நாங்க எல்லாம் படிக்க மாட்டோம். பட் நீங்க அடல்ட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு போட்டோம். குழந்தைகளுக்கு எல்லாம் இந்த ஸ்லைட்ல எல்லாம் வராது. அமீச்சத்வாம் திருஷ்ட ராஷ்டிரஸ்ய புத்ராஹ சர்வே சஹைவா வனிபால சங்கைஹி பீஷ்மோ துரோணசூத புத்திரஸ்ததாசௌ சஹாஸ்மதீயைரபி யோத முக்தைஹி. அப்புறம் இது படிக்கிறேன் 26, 27. वक्त्राणि ते द्वरमाणा विशन्ति दंशाकरालानि भयानकानि केचित् विलग्ना दशनान्तरेषु संदृश्यन्ते ருத்தமாங்கைஹி. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களும் திருதராஷ்டிரின் எல்லா புத்திரர்களும் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்ப்புள் விரைந்து நுழைகின்றனர். அப்படின்னா என்னது, எல்லாம் அழியறதுக்கு போயிட்டு இருக்காங்க. அவர் வாய்க்குள்ள போச்சுன்னா எல்லாம் சுவாகாதான்.
எல்லாம் அவங்க வந்து அழியறாங்க, எல்லாம் பார்த்துட்டே இருக்கேன், எல்லாம் போறாங்க அங்க. அவர்கள் சிலது உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். அப்படின்னா இந்த கிரைண்டிங் டோட்டலி பல்லு கடியில சிக்கி கண்டம் துண்டமாயி உள்ள போறாங்க. சோ அந்த மாதிரி எப்படின்னா என்னது எவ்வளவு கோரமான அந்த இதெல்லாம் பாக்குற நதிகளில் அப்புறம் இது யதா நதீனாம் பகவோ அம்பு வேகாஹா சமுத்திரமேவாபிமுகா திரவந்தி ததா தவாமி நரலோக வீரா விஷந்தி விஜ்வலந்தி. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். விட்டில் பூச்சி எப்படி போறது, ஒரு வெளிச்சத்தை போக்கி போறது, நோக்கி போறது அதுக்கு தெரியாது. அது வந்து கிட்ட போனா சுற்றுலும் உயிரை போயிடும் தெரியாது அதுக்கு. ஒரு லைட் அட்ராக்ஷன் போடுது. அது மாதிரி எல்லாரும் என்னது உங்க வாயுள் நுழைகின்றனர் அப்படின்னா இந்த வாயில நெருப்பு வருது, அப்புறம் பொசுங்கிதானே போவா. சோ அந்த மாதிரி எல்லாரும் வந்து நதி எல்லாம் எங்க போறது, ஃபைனலி கோஸ் டு ஓஷன் நதி. அந்த மாதிரி எல்லாரும் அப்படின்னு ஒரு அட்ராக்ஷன் எல்லாம் உங்க வாய்க்குள்ள நுழையிறாங்க. எல்லாம் நெருப்பு எல்லாம் வருது, அதை பொசுங்கி வருவாங்க. எஸ் 32 புருஷோத்தம் இங்க இருக்கு ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் வாச். இப்ப பகவான் சொல்றார், காலோ அஸ்மி காலம், நான் தான் காலம். காலோ அஸ்மி லோக க்ஷயக்ருத் பிரவருத்தோ லோகான் ஹர்த்துமிக பிரவருத்தः கிருதே அபி த்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏ அவஸ்திதாः பிரத்யநீகேஷு யோதாः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உங்களுடைய உலகங்களை அழிப்பவற்றுள் மிகப்பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவதா இருக்கின்றார். நம்ம எப்பவுமே இந்த டைம் ஹீல்ஸ் அப்படின்னு, காலம் தெளியும், காலம் வந்தா எல்லாம் தெளிஞ்சு போனா என்னது கெட்டதெல்லாம் போயிடும், நல்லது வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோப்ல இருப்போம் இல்லையா. இந்த காலம்ங்கிறது பகவான் தான். எதெல்லாம் அழிக்கணுமோ அதெல்லாம் அழிக்கப்பட்டு அந்த மாதிரி. அப்ப யாரெல்லாம் அழிப்பர், பாண்டவர்களை தவிர பாக்கி எல்லாரும் அழிக்கப்படுவர் சொல்லிட்டு கிருஷ்ணனை சொல்றார். யார் நல்லதுக்கு ரைச்சியஸா இருக்காங்களோ, யார் நல்லதுக்கு வந்து உழைக்கிறாங்களோ அவங்கதான் வந்து நினைச்சிருப்பாங்க. பாக்கி எல்லாரும் பீஷ்மர் கூட போயிடுவார்னு. ஏன்னா அவர் வந்து எங்க எடுத்து சொல்லணுமோ அவர் பெரிய ஸ்தானத்துல இருந்தார், எடுத்து சொல்லாம இருந்தார். எல்லாம் திருதராஷ்டிரா எல்லாரும் போயிடுவான் அங்க. அப்புறம் என்னது, தஸ்மாத்முத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ருன் புங்ஷ்வ ராஜ்யம் சம்ருத்தம் மயைவைதே நிகதாக பூர்வமேவ நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின் அப்படின்னா அது உங்களுக்கு வரும், குவிஸ்ல வரும்னா. ஏன்னா நான் அன்னைக்கு இதுன்னு சொல்லி மித்தியாச்சாரிய வந்ததுன்னு சொன்னேன். அதே போல சவ்யசாச்சின் வரும். சவ்யசாச்சின்னா நல்லா போர் புரியறவங்க, எப்படி ஆனாலும் வந்து போர் புரிஞ்சு அவங்க ஜெயிக்கப்பட்டவங்க. அந்த மாதிரி யாருக்கு பேரு, அர்ஜுனனுக்கு. சோ அதனால வந்து எனவே எழுந்து போரிட தயாராக, ஏன்னா தெரிஞ்சு போயிடுத்து, உனக்கு ரிசல்ட் தெரிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் இறந்துதான் போறா. அப்போ உனக்கு என்ன அங்க வேலை, ஜஸ்ட் ஒரு அம்பு விடணும், அவ்வளவுதான். நீ அம்பு விட்டா போதும், அவ கிட்ட விழ போறா. இதெல்லாம் என்ன, நான் டிராமா, நான் தான் டைரக்டர், இதுதான் நடக்கும் சொல்லிட்டு நான் தீர்மானம் பண்ணியாச்சு, இதுதான் நடக்கும். நீ வெறும் நிமித்த மாத்திரம் ஒரு யூஸ் பண்றேன், ஒரு டூலா யூஸ் பண்றேன், ஒரு கருவியா நான் யூஸ் பண்றேன், அவ்வளவுதான். அப்ப இந்த வந்து இப்போ ஒரு கத்தியோட இது போட்டிருக்கா. ஒரு கத்தி வந்து திருடங்கையில இருந்து என்ன ஆகும் தெரியும் நமக்கு, பழுத்த எடுத்துருவோம், சம்திங் வில் ஹார்மஸ் டு டேக், நம்மளோட வேலத்தெல்லாம் எடுத்து போறதுக்கு அவன் வந்து பண்ணி. இது அதே மாதிரி கத்தி, அதே மாதிரி நாட் அதே கத்தி, அதே மாதிரி ஷார்ப் ஆப்ஜெக்ட் ஒரு டாக்டர் கையில இருந்தா என்ன ஆகும், உள்ள கட்டி எல்லாம் எடுத்து நல்லது பண்ணுது. சோ கத்தி ஒன்றுதான், ஆனா என்னது, கத்தி ஒன்றுனா என்ன அர்த்தம், ஒரு ஷார்ப் ஆப்ஜெக்ட் தான், அதனோட பர்பஸ் எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு தீயவன் கையில அது இருந்ததுனாக்கா இது அழிச்சிடுவோம். ஒரு நல்லவன் ஒரு டாக்டர் கையில அந்த மாதிரி இருந்ததுனாக்கா நம்மள வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி, சர்ஜனா இருக்கணும், அதை கட் பண்ணி அந்த கட்டியோ ஏதோ இருந்து எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணி then we'll be thanking God, டாக்டர் கையில கத்தி வச்சுக்கான எனக்கு கொலை பண்ணி விடும், நம்ம எல்லாம் பயப்பட மாட்டோம். யாரை பயப்படுவோம், திருடன் கையில கத்தி இருந்தா நமக்கு பயம். சோ அதனால நான் வந்து உனக்கு இந்த மாதிரி ஒரு டூலா இரு, I'm just using you as a tool to இவாளெல்லாம் ரெக்டிஃபை பண்றது, இவாளெல்லாம் அழிச்சு அவ உனக்கு பெருமையா ஆச்சு, சரி அர்ஜுனனா கொன்னான்னு ஒரு மாதிரி இருக்கும், நீ வந்து உனக்கு ராஜ்யமும் கிடைக்கும் அப்படின்னு. எனவே எழுந்து போரிட தயாராது. உத்திஷ்ட கௌந்தையா வந்துதான் இங்க வரல, அது ஒண்ணு வந்துட்டே இருப்பேன். இப்ப உத்திஷ்டானா எழுந்துரு கௌந்தையா, அர்ஜுனனே எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன். எனவே எழுந்து போரிட தயாராகு, உமது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். சும்மாதான் பாடியா தான் நிக்கிறாவா, எல்லாம் போயிடுவா, இதை போயிட்டே இருக்கா, ஒரு இடத்துல போயிட்டு இருக்க, இதெல்லாம் தான் நடக்க போறது. ஏன்னா ஃபியூச்சரும் பார்க்கலாம், அவரோட இந்த இதுல வந்து என்னெல்லாம் பாஸ்ட் அதுவும் பார்க்கலாம், இப்ப என்ன நடக்கிறதும் பார்க்கலாம், ஃபியூச்சர்ல நீ என்ன நினைக்கிறியோ அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றேன். சோ அதெல்லாம் பாக்குறேன். எனவே சவ்யசாட்சியே, நல்ல போரிடம், நல்ல என்னது தேர்ச்சி பெற்றாரே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக அப்படின்னு.
द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तदान्यान् अपि योधवीरान् मया हतां स्वां जहिमा व्यदिष्ठा युध्यस्वदे चेदाहि ஜேதாசி ரணே ஹபத்னான். துரோணர், பீஷ்ம, ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். அப்படின்னா என்னது, தேர் டிஸ்டைன்ட் அவ டெஸ்டின்ல எழுதி வச்சாச்சு. நான் எங்க போவா என்ன அவா எல்லாம் நான் பண்ணியாச்சு. எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே நீ போரில் விடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். அம்பு எழணும், வளம் கிடுகிடன் விழுவா. என்னோட வேலையை ஆயிடுத்து. நான் ஏன்னா அதுதான் நீ பிளான்டு. ஸோ நான் இந்த டைரக்டர் ஆஃப் திஸ் டிராமா. என்னோட பிளான் பிரகாரம் இதெல்லாம் நடக்கிறது. நீ வந்து சும்மா ஒரு பேருக்கு ஒரு கருவியா யூஸ் பண்றேன். அது சஞ்சய் பின்னாடி சொல்றேன். யார்கிட்ட? திருதராஷ்டிரர் சொல்லியிருக்காரு. ஏதத் ஸ்ருத்வா வச்சனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர் வேபமான கிரீதி நமஸ்கிருத்வா பூய ஏவாஹ கிருஷ்ண சகதத் கதம் பீத பிரணம்ய. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடம் இருந்து இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். பயம் வந்தாச்சு, நல்ல பயம். இதெல்லாம் பார்த்து பார்த்து பயம் வந்துட்டு என்னது, திரும்பி எப்பா என்ன ஆளுப்பா கிருஷ்ணா அப்படின்னு வணங்குறார். அப்புறம் என்னது, மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணனிடம் பின்வருமாறு கூற தொடங்கினான். வெரி என்னது, ஒரு கில்ட் மாதிரி அவருக்கு வந்துடுச்சு. ஐயோ, நான் இன்னும் தப்பு பண்ணிட்டேன்னு அவருக்கு ஒரு ஃபீலிங். சகேதி மத்வா லாங் மீட்டரா பாக்குறேன். சகேதி மத்வா प्रसवं यतुक्तं हे कृष्ण हे यादव हे सकेति अजानता महिमानं तवेदं मया प्रमादात् प्रणयेन वा अपि यच्छा ரெண்டு சேர்த்து தானே. यच्छावहा सार्थम सकृतो असि विहारयष्या सन भोजनेषु एको अदवाभ्यच्युत தத்சமக்ஷம் தக்ஷாமயே துவாமகம் அப்பிரமேயம். யூ மே வண்டர், ஏன் இந்த மாதாஜி படிக்க வரலன்னா பேசாம ஸ்லோகெல்லாம் விட்டுட்டு இது மாதிரி படிச்சா போதுமே. அப்படி இல்ல, அது நமக்கு படிக்க வர்றது அது இல்ல. படிக்க வரும் இஸ் டிஃப்ரெண்ட். இதெல்லாம் ரெகுலரா படிக்காததுனால வாயில நுழையாது. ஆனா என்னன்னா, இது படிக்க இல்ல கேட்கறவாளுக்கும் நல்லது, படிக்கிறவாளுக்கும் நல்லது. இந்த பாகவதம் மாதிரிதான். பாகவதம் நம்ம கேட்க சித்த சுத்தி ஆகும். படிக்க முடிஞ்சுன்னா படிக்க நல்லதும் ஆகும். அந்த மாதிரி நல்லது வரும் எதிர்பார்த்துட்டு இல்லை, பட் நல்லது. இட் இஸ் குட். எனிதிங் நம்ம இப்ப என்ன பண்ணாலும் நல்லதுன்னு சொல்லிட்டு பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி காலையில இருக்கிறது மங்களாரத்தி யாரெல்லாம் பாக்குறீங்க தெரியாது, அதெல்லாம் மங்களாரத்தி எல்லாம் பாருங்க. இது ஒரு நல்லது சொல்லியிருக்காங்க, நமக்கு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கா. we are doing. அதனால எது நல்லதெல்லாம் தெரியாது. அப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டும் படிச்சாலும் எனக்கு பரவாயில்ல. ஏதோ கத்துக்கா ஏதோ படிக்கிறோம். பகவான் தெரியும் நம்ம இன்டென்ஷன் என்ன தெரியும். சரி, நம்ம வந்து படிக்கலாம். நீங்களும் வந்து ஏதோ பொறுமையா கேட்டுருக்க கேளுங்க. அவ என்ன சொல்ற, 41 42 ரொம்ப இம்பார்ட்டன்ட். உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உன்னது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவாங்கிறது யாதவ குலத்துல இருந்ததுனால யாதவான் தான் கூப்பிட்டிருக்கார். நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்ததை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். இப்படி கீழே சரணடைஞ்சுட்டார். கீழே உட்கார்ந்துட்டு நமஸ்காரம் பண்ணி வேணும், பிளீஸ் மன்னிச்சுடு பகவானே அப்படின்னு. பொழுதுபோக்கான கேளிக்கையும் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரை இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. ஏன்னா அவருடைய எல்லாம் பெருமை இதெல்லாம் இதெல்லாம் ஒரு விஸ்வரூபம் பார்த்தோம்னா இன்னும் ஹம்பிள். நேற்றுக்கே கொஞ்சம் சொன்னார், செகண்ட் சாப்டர்லயும் தெரியும் அவருக்கு கடவுள். ஆனா இவ்வளவு எல்லாம் வைபவம் இருக்குன்னு அவருக்கு எக்ஸ்பெக்ட் எல்லாம் பார்த்து சாரி சொல்ல ஆரம்பிச்சு. அதிருஷ்டபூர்வம் ரிஷிதோ அஸ்மி திருஷ்டுவா பயேன சத் பிரவ்யதிதம் மனோமே தத்தேவ மே தர்ஷய தேவ ரூபம் பிரசீத தேவேஷ ஜெகன்னிவாச. இதுவரை நான் இன்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனா என்னது, அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகிறது. எல்லாம் நான் பார்த்தேன், எனக்கு எது பார்க்கணும்னு ஆசையா இருந்தது பார்த்துட்டேன். ஆனா எனக்கு வந்து இப்ப மனசு வந்து குழம்பி இருக்கு, பயமாவும் இருக்கு அப்படின்னு. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. போரும் விஸ்வரூபம் எனக்கு பார்த்த ஆசையெல்லாம் நிறைஞ்சு போயிடுத்து, திரும்பி உங்க சொந்த ஒரிஜினல் ரூபத்திலே வாங்க, உங்க தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படின்னு. அப்ப சஞ்சய் பேக் டிராப்ல இப்ப சஞ்சய் திரும்பி சொல்றேன்.
इत्यर्जुनं वासुदेवस्ततोक्त्वा स्वकं रूपं दर्शयमास भूयः आश्वासयन्नास च भीतमेनं भूत्वा पुनः सौम्यवपुर्महात्मा சௌமியவப்பூர் அது ஒரு வேர்ட் வந்தா வரலாம் உங்களுக்கு. சௌமியவப்புன்னா அழகிய உருவம், அழகிய ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்துட்டாரு. அழகியதான் மெயினா அழகிய ரூபம். சோ என்ன சொல்றார், திருதராஷ்டிரியிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை அந்த பெரிய அந்த என்னது உலகளாவிய வடிவத்தை எல்லாம் சுருக்கி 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 4 கை ரூபத்துல வந்தார். அப்புறம் அந்த 4 கை ரூபத்துல இருந்து அந்த நாராயண ரூபம், பரமாத்மா ரூபம், அதுல இருந்து சுருக்கி சுருக்கி 2 கை ரூபத்துல வந்துட்டார். 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். டோன்ட் வரி, நான் இருக்கேன் கூட. எவ்வளவு இஸ் சோ கம்பேஷனேட் இல்லையா? கிருஷ்ணா இஸ் வெரி கம்பேஷன். நீங்க நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா தெரியும். நிறைய நம்ம பக்தி பண்ண அவர் இது ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்ன எப்படி வேணா பக்தி பண்ணலாம். அதுதான் மெயினா. குழந்தையா நினைச்சு பண்ணலாம், ஒரு யூத்தா நினைச்சு பண்ணலாம், ஒரு எப்படி வேணா நம்ம பகவான் ஒரு இது பண்ணலாம். அர்ஜுன உவாச்ச விஸ்வேதம் மானுஷம் ரூபம் தவ சௌமியம் ஜனார்தன இதானீமஸ்மி சம்வருத்தः சச்சேதாக பிரகிருதிம் கதஹ. அவர் எங்க கொடுத்தான்? கிருஷ்ணரை அவரது உண்மையான ஒரு உருவில் கண்ட போது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். பாவம் அர்ஜுனா ரொம்ப பயந்துட்டார். இப்ப உங்களோட திரும்பி இந்த ரூபத்தை பார்த்தோம்னா, இந்த ஜெயிண்ட் ஃபீல்ட் எல்லாம் போவாளே அப்படி பண்ண ஊன்லாம் கத்துவோம். எப்படப்ப நிறுத்த போறான், நிறுத்தலாம் சொல்லுவோம். அப்புறம் கீழே வந்தப்பறம் அப்பா இப்பதான் எனக்கு மனசு சாந்தமாச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நான் எல்லாம் போக மாட்டேன். நான் சும்மா சொல்றேன். எனக்கு கத்திரவாளி எல்லாம் பார்த்து ஐ கேன் இமேஜின் எவ்வளவு பயமா இருக்கும். அங்க எல்லாம் ரோலர் கோஸ்டர் இப்படி தான் போகுது. இதெல்லாம் ஒரு தைரியம். ஓகே, இப்ப உங்களோட இந்த ரூபத்தை பார்த்தப்பதான் எனக்கு மனசு சமாதானம் எடுத்து இப்படியே இருந்த போரும். புருஷோத்தமரான் அப்புறம் இதென்ன ஸ்லோகம் இங்க இருக்கு. ஸ்ரீ பகவான் வாச்ச, பகவான் சொல்றார், சுதுர்தர்ஷமிதம் ரூபம் திருஷ்வானசி மம தேவா அபியஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்க்ஷினஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிக அரியதானது. எது? இந்த 2 கை ரூபமே ரொம்ப அரிதானது. யாருக்கும் காண கிடைக்காதாம். பிரியமான இந்த உருவத்தை ரசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். என்னுடைய இந்த ரூபத்தை பார்த்து இவ்வளவு க்ளோஸ் இன்டிமேட்டா பாக்குறது அவளால தான் முடியும். அர்ஜுனனால அந்த மாதிரி பார்க்க முடிஞ்சது. தேவர்களுக்கு கூடி பார்க்க அவளுக்கு விருப்பம் இருக்காம். அதனால அவளுக்கு கூடி இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கிறது இல்ல எனக்கு இந்த ரூபத்துல பாக்குறதுக்கு. 55 பக்தியா त्वनन्यया शक्या अहमेवं विदो अर्जुना ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप. எனது அன்பு அர்ஜுனா, உன்முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இது நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு கிருஷ்ணர் இந்த மாதிரி ரூபத்துல அப்படின்னா என்ன பார்த்தா புரிஞ்சுக்கிறது அப்படி இல்லை. யூ ஹேவ் டு அண்டர்ஸ்டாண்ட் டோட்டலி பகவானை பத்தி ஒரு பர்சனல் இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் வித் த லார்ட் எப்போ வரும்? அது வரது ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம ஒரு பயபக்தியோட தான் நம்ம பண்ணிருப்போம். பகவான் ஒரு போட்டோ பார்க்கணும், ஒரு விக்ரம் பார்க்கணும், அது ஒரு டிஸ்டன்ஸ் தான். அந்த பக்தி எல்லாம் நமக்கு இன்னும் வந்ததே இல்லை. வெரி லாங் வே டு கோ. ஆனா யாருக்கு முடியும்? ரொம்ப பக்தி தொண்டில ஊறி போனவாழ்தான் முடியும். எனது அன்பு அர்ஜுனா, உன்மின் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தொண்டினால், அனன்ய பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையின் ரகசியங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். பிழப்படுத்தது. அப்ப நமக்கு இப்ப என்ன பண்ணும்? பகவானுக்கு தியானம் பண்ணணும். அப்ப அதான் ஸ்டார்ட் பண்ணும். என்ன பண்ணலாம்? பகவான் கிருஷ்ணரிடம் பிரிக்கப்படாத பக்தி சேவை எவ்வாறு தொடங்குவது? காலை 5 மணி முதல் 6 மணி வரை மந்திரம் சொல்லவும். அவ்வளவு நேரம் சொல்றதுக்கு நேரம் இல்லையா? ஒரு மாலை வீட்டுல சொல்லிட்டு அப்புறம் இங்க கிளாஸ் அட்டன் பண்ணும்போது கரெக்டா இருக்கும். எவ்வளவு நேரம் எடுக்கும்? ஒரு நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே எடுக்கும்போது 20 நிமிஷம் வேணா எடுக்கும். அப்புறம் அடுத்த நாள் பண்ணும்போது 15 நிமிஷம். கம்மியாகி 7 நிமிஷத்துல இருப்பேன். 7 நிமிஷத்துல முடிஞ்சிடும் உங்களுக்கு ஜப்பம். அப்படின்னா கரெக்டான ஸ்பீடு. இல்ல நான் 5 நிமிஷத்துல முடிக்கிறேன்னா தப்பா பண்றேன்னு அர்த்தம். ப்ளீஸ் கரெக்ட் யுவர் செல்ஃப். 5 நிமிஷத்துல இதெல்லாம் எனக்கு ஒரு பிரபுஜி சொன்னதுதான் நான் சொல்றேன். ஐ எம் நோ கிரேட். ஓகே, எனக்கெல்லாம் 5 நிமிஷத்துல வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட நாக்கு அவ்வளவுலாம் ஐ டாக் ஃபாஸ்ட். ஜப்பம் சொல்றது ஒரு மாதிரி ஃபாஸ்டா இருக்கும். பட் இதை விட ஃபாஸ்டான சொல்லலாம் ரொம்ப கஷ்டம். அப்ப என்ன அர்த்தம்னா நம்ம ஏதோ ஒரு சர்டன் வேர்ட்ஸ் we are not doing properly. அப்ப என்ன ஆகுன்னா அது இதாயிடும். அபராதம் ஆயிடும். நாமத்தை ஃபுல்லா சொல்லணும்.
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. 2 ஹரே ஹரே. ஒரு மாதாஜி இன்னும் ஹரோ ஹரே இன்னும் அப்படி இந்த மாதிரிலாம் ஹரா ஹரே அப்படின்னு சொன்னாங்க. மாதாஜி ஹரா எல்லாம் இங்க வராது, ஹரே ஹரே தான் சொல்றேன். இன்னும் அவங்க அந்த மாதிரி ஹரா ஹரா அப்படின்னு இன்னும் சொன்னாங்க. என்ன ஹரஹரா ஹரஹரா அப்படின்னு என்ன சொல்லியிருந்தாங்க. இப்ப நான் எப்படி கரெக்டா அப்ப நம்ம எப்படியும் பழகிடுவோம். அப்ப அது வந்து கரெக்டா உச்சாரணம் இருக்கணும். கிருஷ்ணா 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 அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, எல்லாம் ஷார்ட் எல்லாம் பண்ணி சொல்லக்கூடாது. அது இட்ஸ் லைக் சொன்னேன் இல்லையா, அந்த பால் வந்து பாஸ்கெட் பால்ல போடுற மாதிரி நமக்கு திருப்தி. ஒரு டைம் சொல்லியாச்சு, 2 டைம் சொல்லியாச்சு. பாஸ்கெட்குள்ள அந்த பால் விழுந்திருக்கா அதுதான் பார்க்கணும். அது எத்தனை டைம் விழுந்திருக்கும்? 1 டைம் 2 டைம் தான் விழுந்திருக்கும் 108ல. அப்ப என்ன பண்ணணும், கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, 15 நிமிஷம். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா வந்துடும் ஸ்பீடு. இந்த நாக்கு வந்து பழக பழக வரும். அதான் அட் த மோஸ்ட் 7 நிமிஷம், 8ல இருந்து 7 நிமிஷத்துக்குள்ள நம்ம பண்ணலாம். ஆனா அதுக்கு மேல வந்து பண்றோம் அந்த மாதிரி. இது வந்து ஏதோ ஒரு பிரபுஜி சொன்னதை நான் சொல்றேன். அதுக்குள்ள நீங்க பண்ணிட்டேன்னாக்கா நீங்க எங்கேயோ தப்பு பண்ற, கரெக்ஷன் பண்ணிடுங்கோ. இப்ப கொஞ்சம் நல்லா டீட்டெயிலா பண்ணா உங்களுக்கு 7 நிமிஷத்துக்குள்ள முடிக்க முடியாது அப்படின்ற. 7 நிமிஷம் பகவான் கொடுக்கறது என்ன பெரிய அப்படின்னா வெட்டி முடிக்க நம்ம வேலை பண்ணணும். பகவான் எல்லாம் கொடுத்துருக்காரு. வாய் பேசுறதுக்கு நாக்கு கொடுத்துருக்காரு. இந்த ஹியூமன் பீயிங்கால தான் பேச முடியும். இதே நம்ம வீட்டுல ஒரு நாயை வளர்க்குறோம்னா அந்த நாயை கூட பேச முடியாது. ஒரு பூனை வளர்த்தான் பேச முடியும். எனி அதர் 84 lakh ஸ்பீஷீஸ்ல அதர் தன் ஹியூமன் பீயிங் ஏதோ ஒரு உருவம் எடுத்துட்டு இருந்தோம்னா அதுக்கு பேச வராது, பக்தி பண்ண வராது. ஆனா நம்ம எல்லாம் லக்கி, அதெல்லாம் முடிச்சு. லக்கினா என்னது, இந்த உடல் வந்து பகவான் கொடுத்திருக்காரு, கரெக்ட் தான். இந்த உருவத்தை நம்ம வந்து போன ஜென்மாவோட ஏதோ நல்ல காரியங்கள்ல பண்ணனால ஹியூமன் பீயிங்கா பிறந்திருக்கோம். ஸோ வி ஷுட் நாட் லெட் இட் கோ வேஸ்ட். அப்ப வந்து நிறைய எவ்வளவு நாள் எப்படி இருந்தோமோ பரவாயில்ல. அப்ப என்ன பண்ணுவாரு, ஐயோ இவ்வளவு நாள் வேஸ்ட் பண்ணி அதுல ஒரு டைம் வேஸ்ட் எல்லாம் பண்ண வேண்டாம். நம்ம வாழ்நாள் நல்லா நீடித்து கொடுப்பேன். இப்ப நம்ம ஒரு 50 இயர்ஸ்ல இருக்கோம்னு நினைச்சுக்கலாம், ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். 45 இயர்ஸ் வச்சுக்கலாம். நம்ம 50 வயசுல ஒரு டெத்துன்னு இருந்ததுனாக்கா 45 வயசுல தான் ஐயோ நான் இன்னும் 5 வருஷத்தை எப்படி முடிக்க போறேன் அப்படின்னா உங்களுக்கு வாழ்நாள் 70 80 ஆக்கிடுவேன். நல்ல ஹெல்தி பாடியாவும் இருக்கும், நல்லாவும் இருப்பேன். அண்ட் வந்து அப்போ இன்னும் நிறைய ஜப்பா பண்ணலாம். நீங்க என்னெல்லாம் பேக்லாக் வச்சிருந்தாலும் ஆனா பகவான் கையில தான் எல்லாம் இருக்கு. ஹீ வில் மேக் இட் பாசிபிள். அது என்ன சொல்லுவார், நேற்று கூட பாகவதம் படிக்கும்போது வந்ததே, ஜெயந்தி மாதாஜி இருக்காளா, நேற்று பாகவதம் படிக்கும்போது இந்த மாதாஜி இருக்காளா, ஒரு நிமிஷம், யாரு, கமலா மாதாஜி இவ யாருமே இல்லையா? யாருமே இல்லை, அவங்க யாரும் இல்லை. அது ஒரு வேர்டு இருக்கு, நான் சொல்றேன். அது வந்து கிருஷ்ணன் நினைத்தான் நடத்துவார். அது வந்து ஒரு ஹிந்தி வேர்டு. நேதி கரெக்டா அது படிக்கும்போது நினைவு வந்துருக்கு. பாகவதம் படிச்சுட்டே இருக்கும்போது இது இப்படி சொல்லுவார் அந்த பிரபுஜி அப்படின்னு சொல்லிட்டு நினைவு வந்தது. அப்போ அது ஹிந்தி வேர்டு தான். மாரே கிருஷ்ணா ராக்கே கே, மாரே கிருஷ்ணா ராக்கே கே, ராக்கே கிருஷ்ணா மாரே கே. இதான் ராக்கே கிருஷ்ணா. ராக்கேன்னா ரக்ஷா பண்றாரு. கிருஷ்ணா ரக்ஷா பண்ணணும். ரக்ஷனா என்னது, நம்மளை காப்பாத்தணும்னு நினைச்சார் ஒரு தடங்களும் வராது. அவர் கண்டிப்பா காப்பாத்தியே தீர்வார். அவர் அழிக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா என்னதான் ப்ரொடெக்ஷன்ல இருந்தாலும் அவர் அழிச்சே தீர்வார். சோ மாரே கிருஷ்ணா, மாரேகா, மாரே கிருஷ்ணா ராக்கே கே, ராக்கே கிருஷ்ணா மாரே கே. அந்த வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப பகவான் நினைச்சா எல்லாம் முடியும். இப்ப நம்ம 50 வயசுல இறக்க போறோம்னா அது வந்து வாழ்க்கை நீடித்து நமக்கு நிறைய புண்ணியம் இல்லை, நிறைய பகவான் இது பண்ணி அந்த பகவான் உலகத்துக்கு கொண்டு போறதுக்குள்ள எல்லாம் ஏற்பாடு அவர் பண்ணிடுவார். அதான் சொல்றாரு, உங்களுடைய என்ன பக்தி இருக்கோ அதையும் என்னது, இப்ப நம்ம டெமிகோட வழிபடுறோம்னா அதுக்குள்ள உந்துதலையும் அவர் தான், அதுக்குள்ள நம்பிக்கையும் கொடுத்து அதை உந்தினா என்னது, அதுல நம்பிக்கை வச்சு அதை இன்னும் ஃபர்தர் ப்ரோக்ரஸ் பண்றது அவர் தான் பண்ண வைக்கிறார் அப்படின்னு. ஏன்னா அவர் இருக்கார் உள்ள, பரமாத்மா இருந்து சாங்ஷன் பண்றதுக்கும் சாட்சியம் இருக்கார். பாத்துட்டு அப்ப நம்ம என்ன பண்ணலாம், காலையில இந்த 5 மணியெல்லாம் சும்மா ஜென்ரலா போட்டிருக்காவா, போட்டது இப்ப 5ல இருந்து 6 இங்க 5:30 போட்டிருக்கு. ஐ டோன்ட் சேஞ்ச் எனிதிங். நம்ம எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம். இல்லை 4:30 மணிக்கு எதுனா வெரி குட். அது என்ன மங்கள ஆரத்தியும் பார்க்கலாம். அது பார்த்து முடிஞ்சு 5 மணி ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க கொஞ்சம் ஜப்பா பண்ணி கேன் கம் டு த கிளாஸ், அதுவும் பண்ணலாம். ஒரு மாதிரி ரிலாக்ஸா இருக்கிறவா, இல்லையா ஆஃபீஸ் எல்லாம் போகணுங்கிறவளுக்கு ஃபோர்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா சொல்றேன், நீங்க மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. உங்கள் இதயத்தை கிருஷ்ணரிடம் அர்ப்பணிக்கவும், அவர் உங்களை மிகப்பெரிய ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றுவார். இதுதான் அவர் என்ன கேட்கிறார். பெரிய பெரிய சாப்பாடு கொடுக்க, சப்பன் போகலாம் கோயில் எல்லாம் கொடுக்குறான், நீயும் கூட சப்பன் போக நீ கொடுத்தாதான், இல்ல என்னது வெள்ளிக்கவச்சம் அந்த கோயில வந்து வெள்ளிக்கவச்சம் போட, இதெல்லாம் நம்ம கிட்ட கேட்கவே இல்லை. ஒரு தண்ணி கொடுப்பா, ஆசை, அதுவும் ஆசையா அன்போட ஒரு பலம், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், இவ்வளவுதான் கேட்கிறார். ஏதோ ஒரு ஃப்ரூட் கூட, ஒரு ஃப்ளவர் கூட, ஒரு தண்ணி கூட, ஒன்னிலே தண்ணியாவது கொடுங்க.
அந்த தண்ணி உங்ககிட்ட இல்லையா? கண்ணீர் விட்டு அழு. உங்ககிட்ட அது கூட இல்லையே பகவானே, உனக்கு அர்ப்பணம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு ஒரு கண்ணீராவது விடு. இது ஒரு பிரபுஜி சொன்னது. அண்ணா இதெல்லாம் ஒரு ஒருத்தர் அவ வே ஆஃப் அந்த என்ன சொல்றது பக்தியோட அந்த மாதிரி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவா. சோ என்னன்னா பகவான் வந்து பேசிக் என்ன நமக்கு புரிஞ்சுக்கணும்னா, he is not expecting anything, only love and affection expect பண்றாரு. அது நம்ம கொடுத்தோம்னா என்னது, ஆனா ஆஃபரிங்கும் பண்ணணும். அதுக்கு என்ன ஜப்பா பண்ணலாம், அவரை குழு ஹாப்பியா வச்சுக்கலாம். அவருக்கு ஆகாரம் கொடுக்கலாம். எத் கரோஷி எத் அஷ்னாசி நம்ம பார்த்தோம் இல்லையா, 9வது சாப்டர் பார்த்தோம் மிதானத்து. என்னெல்லாம் பண்றோ, எதெல்லாம் செய்யறோ, என்னெல்லாம் தான தர்மம் தபஸ் என்னெல்லாம் பண்றோம் எல்லாம் பகவான். இப்ப நம்ம ஒரு கிளாஸ் முடிஞ்சதா என்னோட ஒரு ஹேபிட், அப்பா இன்னைக்கு நெட் எல்லாம் போலேப்பா, எனக்கு இன்டர்நெட் போலே, கரெக்டா ஒரு கிளாஸ் இந்த ரெக்கார்டிங் கரெக்டா என்ன எவ்வளவு பேர் வரமாட்டாவாலாம் ரெக்கார்ட் பார்த்துவா, கரெக்டா போச்சே கிளாஸ், தேங்க்யூ பகவான், ஒரு தேங்க்ஸ் கொடுத்து விடுறேன் நான். ஏன்னா நமக்கு அவரோட தயவு இல்லாம ஒண்ணுமே முடியாது. முதல்ல வேண்டேனோ இல்லையோ, முடிஞ்ச அப்புறம் நன்னா முடிஞ்சுட்டுனா அப்பா சோ ரிலீவ்டுப்பா, ரொம்ப தேங்க்ஸ், எனக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ணது ரொம்ப தேங்க்ஸ். அப்படி பகவான்கிட்ட வந்து நம்ம ஸ்லோகம் எல்லாம் வரதோ இல்லையோ, இந்த மாதிரி பரஸ்பரமா எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்ல இங்கிலீஷ் ஹிந்தி ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல பேசி சமாளிக்கிறேன். சோ அந்த மாதிரி பகவானை நம்ம வந்து நம்பலாம். இது ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வரோம் நம்ம. டூ குவிக். ஆனா இன்னும் இருக்கு கொஞ்சம் ஸ்லைட்ஸ். மத் கர்ம கிருண்மத் பரமோ மத் பக்த சங்க வர்ஜிதஹ நிர்வை சர்வபூதேஷு யசமாம் ஏதி பாண்டவ. எனதான் அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கத்திலிருந்து முற்றிலும் ஈடுபட்டுள்ளானோ. பலநோக்கு செயல்கள்னா என்னது, எதிர்பார்ப்போடு நம்ம வந்து ஒரு சேவை பண்றோம், அதெல்லாம் இல்லாமல் மனக்கற்பனை அப்படின்னா இந்த அத்வைத்திக் பிரின்சிபல் அதெல்லாம் இருக்கும். நாலேஜ் வச்சு they will have theories and so if this is if A is equal to B, B is equal to C, A is equal to C. அந்த கொரோலரி எல்லாம் வச்சுட்டு அதெல்லாம் அனலைஸ் பண்ணி இதை ஞானத்தால வந்து இது பண்ணுவா. they will debate. சோ அந்த மாதிரி எல்லாம் இல்லை, பக்தி பண்ணினா போறோம். பகவான் கடவுள், அவருக்கு நாம் சேவை புரியணும். I am the servitor of the Lord. சிம்பிள். பக்தினா என்னது, நான் வந்து அவருடைய தாசன், தாசானு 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 தாசன் அப்படின்னா அவருக்கு நம்ம சேவை பண்ணணும். அவருடைய தாசன்கள் தாசன் யார் இருக்காரோ அவருக்கு சேவை புரியணும், அவருக்கு ஒரு தாசன் சேவை புரியணும். சேவை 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 அப்படி அந்த ஒரு எண்ணம் இருந்ததுன்னா நமக்கு வந்து ப்ரைடே வராது. ஏன்னா நான் ஒரு சர்வெண்ட், நம்ம வீட்லயே சர்வெண்ட் வந்து அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷமா வேலை பண்ற ஒரு சர்வெண்டா இருக்கலாம். நிறைய நம்ம பாட்டி தாத்தா காலத்திலேருந்து ஒரு அந்த குடும்பமே எங்களுக்கு சேவை புரிய அப்படியெல்லாம் சில பேர் சொல்லி கேட்டிருக்கேன். அவெல்லாம் வந்தாலும் எப்படின்னாக்கா, எப்படி என்னம்மா அப்படி எல்லாம் கேட்பா. வா எப்படி இருக்க, இல்ல நம்ம ரொம்ப கேஷுவலா தான் பேசுவோம். கீழதான் உட்காந்துப்பான். they will not even sit equal to us. நம்ம சோபால உட்காந்தா பக்கத்துல இடம் இருக்கும், இல்ல ஒரு சேர் இருக்கும், அங்க கூட உட்கார மாட்டேன். they will always நம்ம இங்க உட்காரே நம்ம சொல்லுவோம், நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். அது என்ன கீழே உட்கார, இங்க உட்காருனா இல்லம்மா பரவாயில்லம்மா அப்படி, அவளுக்கு அப்படியே ஹேபிட். அதுதான் சர்வீட்டர்ல அதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ். என்னன்னா we always feel we are humble. அப்ப கடவுளுக்கு நம்ம கடவுள் மாஸ்டர், நம்ம சர்வெண்டா இருக்கிறது என்ன போறது, இப்போ பகவான் தான் எல்லாமே தான் கொடுத்திருக்காரு. அப்ப அந்த சர்வீட்டர்ஷிப் நம்ம மனசுல இருந்தா அதுதான் ஹம்பிள் டிவோட்டியோட மெயின் குவாலிபிகேஷன். அது இருந்ததுன்னா என்னன்னாக்கா ப்ரைடே வராது. நான் இவ்வளவு ஜப்பம் பண்ணினேன், நான் இவ்வளவு மாலை சொன்னேன், நான் இவ்வளவு ஸ்லோகம் படிக்கிறேன், நான் இவ்வளவு கிளாஸ் அட்டென்ட் பண்ணியாச்சு, எங்கூட இவ்வளவு சர்டிபிகேட், ஒண்ணுமே மண்டேலே போகாது. எனக்கு கொடுத்தா சரி, சர்டிபிகேட் கொடுத்தா சரி, நான் அட்டென்ட் பண்றேன், எனக்கு நாலேஜ்க்கு இன்னும் எனக்கு போராது, இன்னும் நிறைய நான் அட்டென்ட் பண்ண எனக்கு புரிஞ்சுட்டே வருது. இந்த மாதிரி நம்ம ஹம்பிள் ஸ்டேட்ல நம்ம படிக்கணும். சோ தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனையால் களங்கத்திலிருந்து முற்றிலும் ஈடுபட்டுள்ளானோ. ஒரு கன்காக்டட் ஸ்டோரி எல்லாம் இல்ல. ஏன் அந்த 6 வயசு குழந்தை இப்படி தூக்கிது, ஒருவேளை நல்லா அந்த மாதிரி ஒரு மேஜிக்கல் இருக்குமோ, அப்படியெல்லாம் நம்ம எல்லாம் எண்ணவே வேண்டாம். இஸ் காட், சிம்பிள். பகவானாலே எல்லாம் முடியும். அவர் கண்ணால சாப்பிடுவார், காதால நடப்பார், எங்க எந்த புலனா வச்சா, ஏன்னா அவர் வந்து உடலும் ஆத்மா எல்லாம் ஒன்றுதான். இப்ப நமக்குதான் எல்லாம் வேற வேற பாடி, ஐ மீன் வேற டிஃபரன்ஸ். அதனால அவர் என்ன வேணா பண்ண முடியும், அவர் கடவுள். அதை நம்பிட்டோம்னாக்க எஸ். சோ மனக்கற்பனை களங்கத்தில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ. அவன் வேற ஒண்ணுமே இல்லை, என்ன திருப்திப்படுத்துறதுக்கு அவன் ஜப்பா பண்றான், என்ன திருப்திப்படுத்துறதுக்கு அவன் வந்து ஆஃபர் பண்றான். யாருக்கும் பத்தியா நான் ஜப்பா பண்றேன், நான் இவ்வளவு பண்றேன், யாருக்கும் ஒண்ணு சொல்றதுக்கோ அந்த மாதிரி இல்லை. சோ எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ. மூச்சு காத்தால எந்திருக்கும் போது நாராயணா கிருஷ்ணா ஏதோ ஒரு ஸ்லோகத்தோட சேர்ந்துக்கிறான். குளிச்சுட்டு வந்தா ஏதோ ஒரு ஸ்லோகம், திரும்பி என்ன சாப்பிடறதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று சொல்லிட்டு பகவான் கற்பனம். இப்போ பகவானோட நாமத்தை அந்த ஸ்மரணத்துல இருக்கணும். என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ. இதெல்லாம் இருக்கா நம்ம மனுஷா வீட்டுல உள்ள மனுஷனோட கரார் புறார். நான் ஜப்பா பண்றேன் தெரியலையா, காலையில எழுந்திருக்கிறேன், 4 மணிக்கு எழுந்திருக்கிறேன், எல்லாம் லைட் எல்லாம் போட்டு தூங்குறோப்பா, வாழெல்லாம் தூங்க விடாம நம்ம லைட் போட்டாரே கிருஷ்ணாரே கிருஷ்ணா பெருசா சொல்லி
வீட்டுல ஒரு மனுஷாலையும் உபதிரவப்படுத்தி பக்கத்துல நெய்பர்ஸையும் டிஸ்டர்ப் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. முற்றார் நம்ம பக்கத்துல யாருக்கோ அவகிட்டயும் நம்ம வந்து நல்லா நண்பனாக இருக்கிறானோ அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசையும் நல்ல சாந்தமா வச்சுக்கணும். அவன் நிச்சயமாக என்னை வந்தடைவான், அவன் வந்து கண்டிப்பா என்கிட்ட வருவான். எசமாம் ஏத்தி பாண்டவன் நிர்வைர சர்வபூதேஷம், அது தெரியல எங்க. இப்ப என்னை வந்து அவன் கண்டிப்பா வந்து என்கிட்ட வரும். இந்த மாதிரி குவாலிட்டிஸ் வச்சிருக்கோம், என்கிட்ட வருவான். நம்ம பக்தர்கள் எல்லாரும் போகதான் போறோம், என்னைக்குதான் தெரியாது. ஆனா நம்ம இதை கண்டினியூ பண்ணணும். We should not miss it. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्ण अर्जुन संवादे विश्वरूप दर्शन योगो नाम एकादशोऽध्यायः. சம்மரி பார்த்தோம்னா, ஏமாற்றுக்காரர்களிடமிருந்து அப்பாவி மக்களை பாதுகாக்க அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் தனது உலகளாவிய வடிவத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் தனது தெய்வீகத்தை நிரூபிக்கும்படி கேட்கிறார். கடவுள் என்று கூறும் எவரும் காட்ட தயாராக இருக்க வேண்டிய ஒரு வடிவம். இப்ப யாரோ நான் வந்து கடவுள் கல்கி பகவான் யாருனமோ வந்தால் இப்போ நான் வந்து பெரிய ஆசாமி, ஓ அப்படியா சரி, கிருஷ்ணர் வந்து மலையை தூக்கினார் ஏன்னா அவ சொல்லுவா. அதனால நான் வந்து கிருஷ்ணர் 10,008 கல்யாணம் பண்ணேனோ சம்திங் நானும் பண்ணேன், அவ கோபி கூட எல்லாம் விளையாடினா நானும் பண்றேன், இதெல்லாம் சோரி பண்ணார், திருடினார், அதுல எல்லாம் கிருஷ்ணர் பண்றதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. கிருஷ்ணர் என்ன எப்படி இருந்தார், என்ன எப்படி இது இருந்தது, அவருடைய என்ன பிரபாவம் சொல்ல வந்தேன். அவர் என்னெல்லாம் இவ்வளவு இதா ஒரு மலையை தூக்கினார், நம்மளால முடியுமா? யாராலையும் முடியாது. மேஜிக்கா ஒரு செயின் எடுத்துன்னு வந்தேன், பண்ணேன், விபூதி போட்டேன், ஏதோ சம்திங் ஒருத்தர் ஒரு இது இருக்கும், என்னது யோகிக் மிஸ்டிக் பவர்ஸ் இருக்கும், அதால பண்ணலாமே தவிர nobody can become God. ஒன்லி பகவானாலதான் ஒரு 6 வயசு குழந்தை தூக்கிச்சுன்னா, ஏன்னா அவர் பகவான் தூக்கினார். நம்மளால எல்லாம் ஒரு பேப்பர் கூட தூக்கின்னு அதான் அதுக்குதான் தெரியுது. கப்பு இப்ப என்ன வந்தது, கப்பு காஃபி மக அப்படியே வச்சு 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 கொஞ்ச நேரம் கை அப்படி இது போயிடும். அந்த ஒரு அதே கப்போட காஃபி தான், அதே வெயிட் தான், ஏன் கை அவ்வளவு வலிக்கிறது நமக்கு? பிகாஸ் we are human being. கடவுளுக்கு அப்படி இல்லை. ஒரு வாரமா இப்படி நிக்கிறார் 6 வயசு குழந்தை, 5-6 வயசு குழந்தை இந்த சுண்டு விரல்ல மலையை தூக்கி நிக்கிற, எல்லாரும் வாங்குவது கடியில அப்படின்னு. சோ அந்த லீலைகள் தான் நம்ம வந்து புரிஞ்சுட்டோம்னா படிக்கணும். நிறைய அந்த கிருஷ்ணா புக் ரீடிங் இருக்கும். இது நம்ம இந்த 18 days கோர்ஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு கிளாஸ்ல நடத்துவா. கிருஷ்ணா புக் ரீடிங் அப்படின்னா இங்கிலீஷ்ல இருக்கும், தமிழ்ல இருக்கும், நீங்க யூ கேன் ஜாயின். அந்த மாதிரி நிறைய புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணுவோம். யூ கேன் ஆல்சோ ரீட், நாட் தட் யாரோ ரீட் பண்றல, நடுநாள் உங்களுக்கும் கொடுப்பா, நீங்க ரீட் பண்ணலாம். அது எக்ஸ்பிளைன் எல்லாம் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்றது தெரியாது. குந்தியோட இது குந்தி பிரேயர்ஸ், பிரபுபாதா நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. சோ அதெல்லாம் வந்து நீங்க அட்டென்ட் பண்ணணும். ஓகே, ஃபர்ஸ்ட் 18 நாள் முடியட்டும் இல்லையா, அப்புறம் எங்க நேரம் இருக்குன்னு பார்த்துட்டு வேண்டும். ஓகே, நிரூபிக்கும்படி கேட்கிறார். கடவுள் என்று கூறும் எவரும் காட்ட தயாராக இருக்க வேண்டும். அப்படி காட்டலைன்னா அவ வந்து கடவுள் இல்லைன்னு நம்ம நம்பணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், திரும்பி ஐயோ அந்த பூஜாரி கூப்பிட்டார், அந்த சுவாமிஜி கூப்பிட்டா நம்ம போய் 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 எத்தத்தின்னா பித்தந்தளிங்கிற போல எதெல்லாம் நமக்கு வந்து நல்லது கொடுக்குமோ அங்கெல்லாம் லைன் வச்சு நிற்போம். அதெல்லாம் பண்ணவே வேண்டாம். கிருஷ்ணரை வழிபட்டாலே போதும். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தெய்வீக தரிசனத்தை தருகிறார். இதன் மூலம் புத்திசாலித்தமான பளபளப்பான வரம்பற்ற உலகளாவிய வடிவத்தில் அனைத்தையும் ஒரே இடத்தில் வெளிப்படுத்துகிறார். அர்ஜுனன் கூப்பிய கைகளுடன் வணக்கம் செலுத்தி இறைவனை மகிமைப்படுத்துகிறார். 5 பாண்டவர்களை தவிர போர்க்களத்தில் கூடியிருந்த அனைத்து வீரர்களும் கொல்லப்படுவார்கள் என்பதை கிருஷ்ணன் வெளிப்படுத்துகிறார். ஆகையால் கிருஷ்ணர் அர்ஜுனனை தனது கருவியாக போரிடுமாறு அறிவுறுத்துகிறார். மேலும் அவனுக்கு வெற்றி மற்றும் செழிப்பான ராஜ்யத்திற்கு உத்தரவாதமும் அளிக்கிறார். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் தனது பயமுறுத்தும் ஒரு வடிவத்தை விலக்கி கொண்டு தனது அசல் வடிவத்தை காட்டும்படி கேட்டுக்கொள்கிறார். இறைவன் அவரது 4 கரங்களை கொண்ட வடிவத்தையும் கடைசியில் தனது அசல் இருதர வடிவத்தையும் வெளிப்படுத்துகிறார். இறைவனின் அழகிய மனித வடிவத்தை கண்ட அர்ஜுனன் அமைதி அடைந்தான். அதை பார்த்தப்பதான் அவனுக்கு வந்து சமாதானம் ஆச்சு. தூய பக்தி தொண்டில் ஈடுபடுபவனால் மட்டுமே அத்தகைய வடிவத்தை காணலாம். இப்போ நமக்கு வந்து we have to become தூய பக்தா. என்னெல்லாம் அர்ஜுனன் கேட்கணும்னு அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம வந்து we should also try to become தூய பக்தா. அப்போ நாளைக்கு இருக்கு, நாளைக்கு விட்டி சாப்டர் தான். ஆனா பகவான் எப்படியெல்லாம் இதை தொண்டு புரியணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டெப்பா இறங்கி வர்றார். உன்னால அது பண்ண முடியலையா, ஆனா இவ்வளவு இதாவது பண்ணு, இதுவும் பண்ண முடியல, சரி இது பண்ணுப்பா, இதாவது இப்படியாவது பக்தி பண்ணு, ஆனா பக்தி பண்ணு அப்படின்னு நமக்கு லீனியன்ட்டா போயிட்டே இருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கும் நாளைக்கு சாப்டர். 50 சாப்டர் தான் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ். அர்ஜுனனின் விசாரணை. யார் சிறந்தவர், உருவவாதியா இல்ல அருவவாதி? உருவத்தை வச்சு வழிபடுறவங்க வந்து சிறந்தவரா, இல்ல அரூப ரூபமா வந்து வழிபடுறாங்களே அவங்க வந்து சிறந்தவரான்னு? ஏன்னா அத்வைத்திக் பிரின்சிபல் எல்லாம் ஃபாலோ பண்றவா அரூபவாதிகள் சொல்லுவா. சோ அவ வந்து ரூபத்தை எல்லாம் நம்ப மாட்டேன். ஏன்னா பகவான் என்ன ஒரு ரூபத்துல வச்சிருக்கீங்க, அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு. அது எப்படி நீங்க கிருஷ்ணர்னு சொல்லிட்டு இது மாத்திரம் வச்சிருக்க, அப்படி எல்லாம் ஏதோ அவ கான்சியஸ் லெவல்ல இப்படி பேசுவான்.
சோ யாரு சிறந்தவர் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்ற உருவவாதி தான், உருவவாதியா இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு. நம்ம எல்லாம் அந்த லெவல்ல தான் இருக்கோம். நமக்கு எல்லாம் அருவவாதி எல்லாம் நம்பணும்னாக்கா அது அவ்வளவு பெரிய இது இருக்கும். என்னது ஞானம் பெற்று ஞானியா இருக்கணும், அவளுக்கு தான் முடியும். அப்புறம் பக்தியின் படிநிலைகள், அதான் சொன்னேன். பக்தியில வந்து ஃபர்ஸ்ட் உச்ச நிலை சொல்றாரு, அது உன்னால முடியலையா அதுக்கு கீழே உள்ள நிலையில வா, அதுவும் முடியலையா அதுக்கும் கீழே ஒரு நிலை இருக்கு. அப்படி 5 6 நிலைகள் சொல்றாரு. அந்த மாதிரி அட்லீஸ்ட் அந்தாவது பண்ணு கடைசியில சொல்லி அந்த மாதிரி இரு அப்படின்னு. கிருஷ்ணரை நேசிக்கும் குணங்கள், பகவான் கடைசியில என்ன முடிக்கிறார், எனக்கு என்னெல்லாம் குவாலிட்டிஸ் உங்ககிட்ட இருந்தா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. இப்ப அதுல இருந்து நம்ம டிக் மார்க் பண்ணிக்கலாம், எங்கிட்ட என்னெல்லாம் குவாலிட்டி இருக்கு, ஓ இது இல்லையா, சரி இதை வளர்த்துக்கணும், எப்பதான் ஐ வில் பிகம் கிருஷ்ணாஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட், அந்த மாதிரி அவர் சொல்லுவார். அடுத்த சாப்டர் வில் பி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து ஒரு குட்டி டிராமா தான், ரொம்ப குட்டி டிராமா, நானே பேசிடலாம். ஓகே, அறிமுகம் என்னன்னா நாரத மகரிஷி, நாரத ரிஷி துவாரகா வருகிறார், சத்யபாமாவிடம் உரையாடுகிறார். அப்போது கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் வெளிப்படுத்தும் அன்பு அவ்வளவு உண்மையானதல்ல. ஏன்னா அவருக்கு வந்து ருக்மணி இருக்கா, அப்புறம் என்ன ருக்மணி, சத்யபாமா அண்ட் ஒன் மோர் வைஃப், தேர் ஆல். கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் வெளிப்படுத்தும் அன்பு அவ்வளவு உண்மையானதல்ல, உண்மையில் ருக்மிணியை தான் அவருக்கு மிகவும் பிரியமானவள் என்று கூறி ஏமாற்றுகிறார். இதை தாங்க முடியாமல் சத்யபாமா என்னதுன்னா பெரிய ஒரு இது பிரின்சஸ், அவங்க எல்லாம் செல்வம், அப்படி அவருக்கு ரொம்ப அழகாவும் இருப்பேன், நிறைய பணம் செல்வம் எல்லாம் நிறைய இருக்கும். சோ அது அப்படி அது தாங்க முடியாம சத்யபாமா அதை நிரூபிக்க நாரதருக்கு சவால் விடுத்தார். இல்ல நான் நிரூபிச்சு காட்டுறேன், என்னதான் அவர் வந்து ரொம்ப லவ் பண்றாரு அப்படின்னு. நாரதர் இல்ல யாரோ படிக்கிறேன்னு படிக்கல, 3 தான் இருக்கு. யார் படிக்கிற? மீனாட்சி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா இல்லையோ? இருக்கேளா? இருக்கேன். இருக்கேளா? ஓகே. வனிதா மாதாஜி இருக்கே, ஹரே இருக்கேளா? யாரெல்லாம் படிக்கிறாள்? உங்களுக்கு ஹேண்ட் பண்ணாதான் எனக்கு தெரியும். ஆறுமுக கனி பிரபுஜி இருக்கேளா? எனக்கு இங்க 3 4 பேர் தான் எனக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இருக்கேளா? ஓகே. யாருக்கெல்லாம் 3 தான் இருக்கு. ஓகே ஓகே. மீனாட்சி மாதாஜி பேர் யாரும் இன்னும் ஆன்சர் பண்ணல, நானும் நீங்களுமே படிச்சுப்போம். ஓகே, நீங்க நாரதரா படிங்க. சத்யபாமா, நீ ஒரு விரதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ணரை எனக்கு தானமாக தந்துவிட்டு கிருஷ்ணரின் எடைக்கு எடை செல்வம் கொடுத்து அவரை மீட்டெடுக்க வேண்டும். இந்த துலாபாரம் செய்வதில் வெற்றி பெற்றால் கிருஷ்ணரின் அன்பு உன்மீது பல மடங்கு அதிகரிக்கும். இதோ என் நகைகள், பொற்காசுகள், அனைத்து பொன்மணிகள் மற்றும் வைரங்களை இந்த துலாபாரத்தில் வைத்து விடுகிறேன். சத்யபாமா, உன் அனைத்து தங்கத்தையும் வைத்த பின்னும் துலாபாரம் சிறிது கூட நகரவில்லையே. இதை செய்ய முடியாவிட்டால் கிருஷ்ணர் எனது விருப்பப்படி செய்ய வேண்டிய அடிமையாகி விடுவார். வேண்டுமென்றால் ருக்மணியிடம் உதவி கேட்டுப்பார். அக்கா, நீங்கள் தான் இப்போது நம் கணவரை காப்பாற்ற வேண்டும். ருக்மணி யாராவது படிக்கிறேன்னா ருக்மணி இல்லாட்ட நானே படிச்சேன். ருக்மணி படிக்கிறேன். பகவானே, இதோ இந்த புனித துளசியின் ஒரு இலையை நான் மிகுந்த பக்தியுடன் உங்களுக்கு முழு மனதோடு சமர்ப்பிக்கிறேன். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த இக்கட்டிலிருந்து விடுவிக்க வேண்டும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். என்ன அதிசயம்! ஒரு சிறு துளசி இலை கிருஷ்ணரின் எடைக்கு சமன்படுத்தி துலாபாரத்தை நகர்த்தி விட்டதே. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இது நல்லா இருக்கும், வீடியோ இருக்கும், குழந்தைகள் காட்டுற போல நல்லா இருக்கும் அது. சோ இந்த மாதிரி அவன் வந்து என்ன நினைக்கிறான்னா, பணம் எல்லாம் வச்சு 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 பாக்குறான். ஆனா கிருஷ்ணோட எடை கீழே இருக்கு, அதெல்லாம் மேலேயே இருக்கு. என்னடா அப்ப இவ்வளவு வச்சுட்டு இறக்கலையே. அப்புறம் அவர் பண்ணிட்டு கட்டணும், அவர் எல்லாம் ஒண்ணு நகையெல்லாம் எடுக்க வேண்டாம், துளசி இலை வச்ச உடனே அப்படி இவரோட தட்டு மேல போறதான். துளசி இலைன்னா பகவானுக்கு அவ்வளவு பிடிக்கும். துளசி தேவை ரொம்ப பிடிக்கும். அவரை வந்து கிரேட் டிவோட்டி. அப்ப அவருக்கு ஏதோ அருள், அது ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்கு, நான் இப்ப மறந்துட்டேன். நீ வந்து இதுல வந்து என்ன பூமியில வந்து இரு, உங்க எல்லாரும் பூஜை பண்ணுவா, தே வில் ரியலி அவ்வளவு உனக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன பூமியில வந்து அவதாரம் எடுத்து இப்ப துளசி தேவியா அங்க இருக்காங்க அப்படின்னு. அதான் துளசி மாலையெல்லாம் போட்டுக்கிற போது ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். துளசி ஜப்பான் பீட்ஸ் கூட இருக்கு, இன்னும் எச்ச வரும், கீழ் காலில் படும், நம்ம வந்து வி ஷுட் பி டேக்கிங் கேர். துளசி வந்து ரொம்ப இஸ்கான்ல வந்து ரொம்ப, நம்ம இல்லாட்டலே துளசி வந்து ஒரு தேவியா தான் கருதுறோம். ஆனா இங்க கொஞ்சம் ஜாஸ்தியா டெய்லி அதுக்கு பாவாடை சட்டையெல்லாம் போட்டு கட்டி அப்புறம் பிரதட்சணம் பண்ணி டெய்லியே இதெல்லாம் ஆரத்தி எல்லாம் காட்டியெல்லாம் பண்ணலாம். துளசி முக்கியத்துவத்தையும் எந்த ஒரு பொருள் செல்வத்தையும் விட கடவுளுக்கு ஒரு தாழ்மையான பிரசாதம் எவ்வாறு பெரியது என்பதையும் இந்த கதை அடிக்கடி மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறது. ஒரு துளசி இலை வச்சா போரும், அதுக்கு மகத்துவம் வேற ஒண்ணுமே இல்லை. என்ன பெரிய கோடி செல்வம் இருந்தாலும் அதனாலதான் நம்ம என்ன நைவேத்தியம் பண்ணாலும், இப்ப நம்ம வீட்லயே வாத்தியார்லாம் வந்துன்னா அதுல ஒரு துளசி இலையை போட்டுருவா, அப்பதான் பகவான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாரு அப்படின்னு. சோ துளசி தேவிக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ்.
இந்த துளசி தேவி அவ வந்து காத்தால் நேத்துக்கு என்ன பார்த்தோம், இது பார்த்தோம் என்னது, நரசிம்ம தேவரோட அவ பாடுறாளே காத்தால வந்து டெம்பிள்ல பாடுறா, அது பார்த்தோம். இப்ப துளசி தேவியோட அவ வந்து இந்த பாட்டு பாடுவான். சோ அது வந்து நான் பாடிடுவேன். சோ திஸ் இஸ் வாட் தட். ஹரே கிருஷ்ணா. இது வந்து கிருஷ்ணராஜ கவிராஜ கோஸ்வாமி எழுதியிருக்காரு. हरे कृष्ण। वृंदा वृंदावनी विश्व पूजित विश्व पावनी पुष्पचार नंदिनी तुलसी कृष्ण जीवनी वृंदायै तुलसी देव्यायै प्रियायै केशवस्य च विष्णु भक्ति प्रदे देवी सत्यवत्यै नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। राधा कृष्ण सेवा पाबो ये अभिलाषी राधा कृष्ण सेवा पाबो ये अभिलाषी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी जो तुम्हारा शरण लोय तारा वांछा पूर्ण होय जो तुम्हारा शरण लोय तारा वांछा पूर्ण होय कृपा कोरी कोरो दारे वृंदावन वासी कृपा कोरो तारे वृंदावन वासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी मोरा यही अभिलाष विलास कुंज दियो वाचा मोरा यही अभिलाष विलास कुंज दियो वाचा नयन हेरी बो सदा जुगल रूप राशि नयन हेरी बो सदा जुगल रूप राशि तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी निवेदन दर सकिरणुगता कोरो निवेदन दर सकिरणुगता कोरो सेवाधिकारा दिए कोरो निज दासी सेवाधिकारा दिए कोरो निज दासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी दीन कृष्ण दासे कोई ये न मोरा होय दीन कृष्ण दासे कोई ये न मोरा होय श्री राधा गोविंद प्रेमे सदा ये न भासी श्री राधा गोविंद प्रेमे सदा ये न भासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी। இப்ப இந்த 2 லைன் வருது. இது என்னன்னாக்கா பிரதட்சணம் விடுவா. இந்த யானி காணி நம்ம இதுலயும் வரும், நம்ம வீட்லயும் அதாவது பூஜை எல்லாம் பண்ணீங்கன்னா யானி காணி ச பாப்பானி அப்படின்னு சொல்லுவா. இது பாட்டா அவ பாடி வந்து துளசியை வந்து ஒரு மினிமம் 4 ரவுண்ட் பண்ணி அதுக்கு மேல எவ்வளவு வேணா பண்ணலாம். மினிமம் 4 ரவுண்ட் சொல்லி நமஸ்காரம் பண்ணு. இதெல்லாம் காத்தால் நீங்க என்னண்டா உங்களுக்கு பார்க்கலாம். நான் தான் நேற்று லிங்க் போட்டேன். உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். டெம்பிள் லிங்க் நீங்க அதை சேவ் பண்றேன்னாக்கா அது यानि कानि च पापानि ब्रह्मत्यधिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे यानि कानि च पापानि ब्रह्मत्यधिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे प्रदक्षिण पदे पदे அதுல என்ன ஆகும், பிரம்ம ஹத்யா தோஷமோ ஏதோ நம்ம ஜென்மத்துல பண்ணியிருந்தா கூடி அது நமக்கு தெரியாம என்னவோ அனுபவிச்சுட்டே இருப்போம். என்ன பண்ணினோம் நமக்கு தெரியாது, அனுபவிச்சுட்டே இருக்கும். பட் அந்த மாதிரி பிரம்மஹத்யா தோஷம் பண்ணினா கூடி அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். துளசி தேவி வழிபட்டோம்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். என்ன துளசி என்னதான் காஸ்ட் இருக்கும் இல்லையா, ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு கிடைக்கும். அழகா வச்சு நம்ம மொட்டை மாடியில இருந்தா சின்ன துளசி வச்சு பிரதட்சணம் பண்றாங்க. இல்ல மேல வச்சிருக்கோம் காடை வளர்ந்துருக்கு அங்க எல்லாம் இப்படி பிரதட்சணம் பண்றாங்கன்னா ஒரு குட்டி துளசி வாங்கி ஒரு ஸ்டூல்ல வைக்கிற ஒரு இடத்துல இப்படி வச்சு நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணி வழிபடுறோம். திருப்பி அது பால்கனியில வச்சு சன்லைட் பண்ணணும். திருப்பி அதுக்கு எங்க நம்மளால பிரதட்சணம் பண்ண முடியுமோ அந்த இடத்துல நீக்கிடும், அந்த ஸ்டூல்ல நீக்கிட்டு பண்ணணும். இல்ல அது கீழே தான் வைக்கிறோம்னாலும் ப்ராப்ளம். சோ அது மாதிரி இது முடிச்சாச்சா, பிரதட்சணம் முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் ஜெய விருந்தே தேவி ஜெய விருந்தே தேவி விருந்த தேவி ஜெய விருந்தே தேவி ஜெய துளசி மகாராணி ஜெய துளசி மகாராணி तुलसी महारानी जय तुलसी महारानी। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. So இது யாருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கணும்னா எடுத்துங்கோ. சோ உங்களுக்கு வந்து வீட்டுல பிராக்டிஸ் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணன். ஓகே, சோ நான் வேற ஸ்லைடு போறேன். पंचतत्व मंत्र। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்மளோட உங்களுக்கெல்லாம் வைஷ்ணவர்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணணுமே. அந்த வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय जय अनंत कोटि भक्त वृंद की जय जय श्रील प्रभुपाद की जय जय रामाचार्य हरिदास ठाकुर की जय जय कृष्ण महामंत्र की जय जय चैतन्य महा जय भगवद गीता और भागवत ग्रंथ की जय जय राधा की जय गौर हरि हरि बोलो. हरे बोल ஹரி ஹரி. ஏன்னா இவாளுக்கெல்லாம் ஒரு ஜெயம் காரணம் தான் நம்ம எல்லாம் இங்க வந்திருக்கோம் இல்லையா. சவாலெல்லாம் தேங்க்ஸ் சொல்லாம எப்படி